Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Krishna. Yes. Class போயிடலாம். யார் இருக்காலும் இல்லையோ I will just start the class. ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். இது ப்ரீ பக்தி சாஸ்திரியோட லெவல் 2 வகுப்பு. இது நம்ம எங்கேன்னு படி இஸ்கான் மங்களூர்லேருந்து படிக்கிறோம். அங்கோட கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். நல்லா வணங்கி வணக்கத்தை தெரிவித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும். அவர் ஆசீர்வாதம் எப்போ பெற முடியும்னா நல்லா வணக்கம் அவருக்கு புரியறா போல நம்ம அவர்கிட்ட நெருங்கணும். எப்படி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் நல்லா சொல்லி அவர்கிட்ட நெருங்கினா அவரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்ப அவர் என்ன அருள்வர், நம்ம என்ன தோன்றதோ மனசுக்குள்ள அது கண்டிப்பா பகவானை குறித்து என்ன ஆசைப்படுறோமோ அது நிறைவேறும். ஹரே கிருஷ்ண மாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். கிளாஸ் ஆரம்பிச்சுக்கலாம். Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. பிரணத்தி யார் எடுக்கிறாள்? சுதந்திர தேவி மாதாஜி எடுத்தாச்சு, ஸ்ரீலட்சுமி மாதாஜி எடுத்தாச்சு. நீங்க எடுத்துட்டா ஜெயன்? இல்ல மாதாஜி, நான் சொல்லி எடுத்து. நீங்க எடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देकं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं चाक्रजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितां च। ये कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधार श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இந்த சாப்டர்ல இருக்கும், 9th சாப்டர்ல. இன்னைக்கு செகண்ட் டே தான். 9th சாப்டர் ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் பண்ணிருக்கோம். We proceed with chapter 9.
இதோட என்ன டைட்டில்? ராஜவித்யா. டைட்டில்ல எதை பத்தி படிக்கிறோம்? ராஜவித்யா ராஜகுஹ்யம். அப்கோர்ஸ் டைட்டில் அதுதான். ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படின்னா என்னது? வித்யா, எல்லா வித்யா. வித்யானா என்னது? நாலேஜ். நாலேஜ் வச்சு கிங், இது வந்து அரசன் மாதிரி. சோ ராஜ வித்யா, அதே போல ராஜகுஹ்யம். குஹ்யம்னா சீக்ரெட். சீக்ரெட்டான நாலேஜ் இந்த இதுல பகவத்கீதால இருக்கு. அதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இவ்வளவு வாட்டி படிச்சது என்னது? கான்பிடென்ஷியல் நாலேஜ், மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இது வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல், ரொம்ப ரகசியமான, மிக மிக ரகசியமான அறிவு. அது அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியாரின் போதனைகளின் அடிப்படையில் இதை படிக்கிறோம். எங்க இருந்தோமோ அங்க இங்க வந்து மூணு தான் எடுத்தோம். ஏன்னா நிறைய அந்த எக்ஸ்பிளனேஷன். ஓகே, 1 2 3 மூணும் படிச்சிடலாம். ஓகே, என்ன பார்த்தோம்? ஒண்ணுல என்ன பார்த்தோம் நம்ம? ஃபர்ஸ்ட் இது இதுல என்ன சொல்றார்? பகவான் சொல்றார், புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். யாரோ பகவான் இடத்தில் பொறாமை கொள்வாங்களா? பண்ணுவாங்க. யாருக்கு பகவான் தெரியாதோ அவங்க பண்ணுவாங்க. பட் பகவான் என்றவங்கள யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டா. they don't consider him as an ordinary person. அந்த மாதிரி யாருக்கு பகவான் இடத்துல நம்பிக்கை இல்லையோ அவங்க நினைப்பாங்க அப்படி, அவன் மாடு மேய்க்கும் பிள்ளை தானே அப்படி எல்லாம் நினைப்பாங்க. இப்ப பொறாமை கொள்றது அப்படி. அர்ஜுனா அந்த மாதிரி கிடையாது. இஸ் அ பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவர் வந்து மரியாதையும் கொடுக்குறார், கிருஷ்ணாக்கு மரியாதையும் கொடுக்குறார். தெரியும் அவர் தான் கடவுள்னு. சோ பகவான் சொல்ற, நீ என் மேல வந்து பொறாமை கொள்ளாம இருக்கிறதுனால, நீ என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு நான் அளிக்கிறேன். ஞானம்னா என்னது? நாலேஜ். விஞ்ஞானம்னா என்னது? ப்ரோவன். இட் இஸ் பீன் ப்ரூவ்ட். அது என்னது? அது வந்து நிலை, அது இருக்குன்னு நம்புறா போல, அந்த மாதிரி ஒரு எல்லாம் ப்ரூவ்டு. ஐ டோன்ட் நோ எப்படி சொல்றது. சோ விஞ்ஞானம்னா என்னது? நம்பக்கூடிய அளவுல வந்து அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணி காட்டும் போது அது விஞ்ஞானம்னு ஆயிடும். சோ அந்த மாதிரி உள்ள ஞானத்தை நான் உனக்கு வந்து இப்ப சொல்றேன். அப்படி அந்த ஞானம் படிச்சுட்டு என்ன முடியும்? இந்த உலகத்துல இருந்து விடுதலை பெறுவாய். எங்க வருவாய்? நீ என்னுடைய உலகத்துக்கு வருவாய். அங்க இருந்து திரும்பி there is no புனர்ஜன்மம் at all. விடுதலை அடைவான்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோம். மோஸ்ட் கான்பிடென்ட், மோர் கான்பிடென்ட், கான்பிடன்ஸ். கான்பிடென்ஷியல் நாலேஜ் எங்க பார்த்தோம்? 2வது 3வது சாப்டர்ல பார்த்தோம். கொஞ்சம் கூடி கான்பிடென்ஷியல், இதை ரகசியமான அறிவு எங்க பார்த்தோம்? 7 8ல. இப்ப வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் பார்க்கணும். எஸ், அதான் பார்க்கணும். அது யாரு வந்து அடைய முடியும்? யாரு வந்து பகவான் இடத்தில் நம்பிக்கையுடன் இருக்கிறார்களோ, இல்ல யாரு பகவான் இடத்தில் இது இல்லாம பொறாமை இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இது புரியும். they can only understand what is this, என்ன சொல்றாங்க அப்படின்னு. So what is the means to receive? எப்படி அது கேட்டுக்க, அது எப்படி நம்ம அந்த நாலேஜ் பெற முடியும்? only through ஸ்ரவணம். காதால தான் கேட்க முடியும். So what are the benefits? அதுக்கு தெரிஞ்சுட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? ரிலீஃப் ஃப்ரம் மிசரிஸ் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டிங். இப்ப நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கும், அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து விடுதலை பெறறதுக்குள்ள தகுதி கிடைக்கும். நம்ம தகுதினா மிசரிஸ் வெளியில வந்துருவோம், ரிலீவ். அப்புறம் இதெல்லாம் பார்த்தோம். 9 ப்ராசஸ் பார்த்தோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், இது எல்லாமே நவவித பக்தியோடு பார்த்தோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அது வந்து ஒவ்வொருத்தர் அதுக்கு வந்து பேர் போனவங்க யாரு, ஹூஸ் அ லீடர் மாதிரி அவங்கள நினைத்தா போறோம். யாவது சம்படி இஸ் ஐடியல், நமக்கு வந்து அவளை மாதிரி இருக்கணும் அப்படி எல்லாம் இருக்கே. அந்த மாதிரி ஒரு ஸ்ரவணத்தை யாரு பெயர் பண்ணுவாங்க, அவங்கள மாதிரி நம்ம ஸ்ரவணம் இருக்கணும். அவரை மாதிரி கீர்த்தனம் பண்ணா அந்த மாதிரி 9 பேரோட பேரை போட்டிருந்தது. we had a detailed explanation லாஸ்ட் கிளாஸ்ல. அப்புறம் அடுத்த ஸ்லோகம் என்ன வருது? இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். என்னது? எல்லா ரகசியங்களிலும் ஒரு கிங் ஆஃப் சீக்ரெட் நாலேஜ் அண்ட் கல்வியின் அரசனும். அப்புறம் என்னது? அதோட கண்டென்ட் என்னது? தன்னுணர்வு, செல்ஃப், நான்கிறது யாருங்கிறதை அனுபவபூர்வமா புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வந்து சப்ஜெக்ட் இது பகவத்கீதா. இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது என்னது? இந்த நாலேஜ் வில் நெவர் பி அனிலேட்டட். அது வந்து அழிஞ்சு போயிடுது. அந்த காலத்துக்கு பொருந்தும், இந்த காலத்துக்கு பொருந்தாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அண்ட் பேரின்பம், அது படிக்க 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 இன்பம் தான் கூடும் நமக்கு. அந்த மாதிரி செயல்படுவதும் ஆகும்.
இது பார்த்தோம், திரும்பி அதே தான் இது இருக்கு. அப்புறமா இந்த இதை பார்த்தோம், ஸ்டேஜஸ் ஆஃப் ரியாக்ஷன். அது நல்லா பார்த்தோம். நம்ம முதல்ல தாட் தான் வருது, அது நிறைய இதுல வந்துட்டே இருக்கும். அப்புறம் we put it in action. அப்ப நம்மளோட கர்மா எப்படி சேர்றது அதான் போடுறது. முதல்ல அஜ்ஞானத்துல இருக்கும். 18 நாள் கிளாஸ் 18 days கோர்ஸ் பண்றதுக்கு முன்னாடி we do not know என்ன பக்கம் பகவத்கீதையில என்ன கொடுத்துருக்காங்க தெரியாது. அப்ப அவித்யால இருந்தோம். அதுக்கப்புறம் என்னது, இது வந்து கெட்டது சொல்லியிருக்கா, நான் கெட்டதான் அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி இப்ப நல்லது என்ன நினைச்சுன்னு போடலாம். பீஜம், பீஜம்னா ஒரு ஒரு இது சீடு ஃபார்ம்ல வருது. என்னது, ஒரு தாட் வருது. நம்ம வேணா படிக்கலாமா, பகவத்கீதா கிளாஸ் இது 18 days சொல்றாங்களே சேரலாமான்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டோம். ஓகே, அப்ப என்னது, ஒரு அந்த விதைய விதைச்சாச்சு நம்ம மைண்ட்ல. அப்புறம் என்ன பண்றோம், ஆக்ஷன். அந்த 18 days கோர்ஸ் அட்டென்ட் பண்றோம், ஆக்ஷன் இறங்கிட்டோம். அப்புறம் என்ன பண்றோம், அந்த 18 days முடிஞ்சு திரும்பி லெவல் 2க்கு வந்துட்டோம். இப்ப அதையும் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகுது, புண்ணியம். இங்க பாவம் இது இருக்கு, இது வந்து கெட்ட செயல்களோட இது இருக்கு. நான் புண்ணியத்தோட எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்போ புண்ணிய செயல்கள்ல நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. ஏன்னா அந்த நேரம் அட்லீஸ்ட் பாவம் செய்யாம இருப்போமே, அதுதான் புண்ணியம். வேற ஒன்னும் எக்ஸ்ட்ராவா நம்ம ஒன்னும் யாகம் யஜ்ஞம் பண்றது இல்ல. அட்லீஸ்ட் ஒரு ஜபம், கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது ஒரு ஜபம். ஜபங்கிற பேர்ல என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கோம். அது மனசு நிறுத்தி பண்றோமா, அது ஓகே. அது இன்னும் பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜுக்கு இன்னும் வரல நம்ம. ஜஸ்ட் இன் பேசிக் ஸ்டேஜ். அந்த வந்து புண்ணியம் காரியம் பண்றோம். அப்புறம் அதுல என்ன வந்து இருந்தது, அப்பிராரப்தா. அதோட ரியாக்ஷன் இமிடியேட்டா கிடைக்குமா, கிடைக்காது. பிராரப்தம் தான் இமிடியேட்டா கிடைக்கிறது. அப்பிராரப்தம்னா இருக்கும், அந்த பேங்க் பேலன்ஸ்ல போய் நிற்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டா எப்படி இருக்கும், இமிடியேட்டா அவ்வளவு ஏறி இருக்கு எனக்கு இப்போ கிடைக்குமான்னு கிடைக்காது. அது பீரியட், அவ்வளவு ஒரு 5 years நம்ம எவ்வளவு பீரியடுக்கு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோமோ அது வரைக்கும் இருக்கும் அதுல. அப்புறம் அட் த எண்ட் ஆஃப் த பிராரப்தமா வரும். அது எண்ட் ஆஃப் த இதுல மெச்சூர் ஆயிடுதுன்னு வரும். ஸோ இது இன்னும் இம்மெச்சூர் ஸ்டேஜ்ல இருக்கு. ஆனா இருக்கும் நல்ல, நம்ம என்னெல்லாம் நல்லது பண்றோமோ அதுல போய் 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 சேரும். அது அப்பிராரப்தா. அண்ட் மேனிஃபெஸ்ட் ரியாக்ஷன். நல்ல ரியாக்ஷன் தான் வரும். ஆனா அதெல்லாம் சேர்ந்துட்டே இருக்கும். அப்புறம் கூட்டம், கூட்டம் அதான் சின்ஃபுல் டிஸ்பொசிஷன். என்னது, சாரி, கூட்டம். கூட்டம்னா என்னது, இங்க சின்ஃபுல் போட்டிருக்கு, நல்லது. அதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன். நல்லது, அது வந்து நல்லது என்ன வந்து ஃப்ரக்டிஃபை ஆகும். ஃப்ரக்டிஃபை வந்து கொஞ்சம் வந்து முதிர்ச்சி பெற்று வரா போல இருக்கும், வராமையும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் என்னது, சிலதெல்லாம் வந்துடும். முதிர்ச்சி ஆயிட்டு we will start அனுபவிக்க ஆரம்பிக்கும். தப்பு காரியம் பண்ணா அதை அனுபவிக்க ஆரம்பிப்போம். எப்படி ஜெயில போவோம், கோர்ட் கச்சேரி இருக்கும், ஏதோ இறப்பு, ஏதோ சம்திங் இருக்கும். நல்லது பண்ணும்போது என்னது, அதோட நல்ல பலன்லாம் நமக்கு வந்து ஆஃப்டர் சர்டன் பீரியட் நமக்கு தெரிய வரும். குழந்தைலாம் நல்லா இதுல இருப்பா, நல்லா படிப்பாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல கல்யாணம், ஏதோ நல்லது. தங்கம் வாங்கினோம், நமக்கு எதெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் நடக்கும். தங்கம் வாங்கினோம், நல்ல வீடு வாங்கினோம், ஏதோ ஒரு நல்லது நல்லது நல்லது, ப்ராஸ்பெரிட்டி தெரியும். அப்ப இது எது காரணம், நம்ம பண்ண ஏதோ புண்ணியம் தான். எப்ப பண்ண தெரியாது, எந்த ஜென்மத்துல பண்ணோம் தெரியாது. அதெல்லாம் அப்பிராரப்த ஸ்டேஜ்ல இருக்கு. இப்போ பிராரப்தமா வெளியில வருது. மேபி சம் ஃபியூ இயர்ஸ், ஐ மீன் ஃபியூ ஜென்மம் முன்னாடியோட இருக்கலாம். இப்ப பண்ணதுக்கு நான் இப்ப அனுபவிக்கிறேன் கிடையாது. சோ மேனிஃபெஸ்ட் ஆயிடும். அதுதான் வந்து பிராரப்தம். அப்புறம் என்னது, அனுபவிக்கிறோம். சஃபரிங் இங்க கெட்டது கொடுத்ததுனால சஃபரிங், நம்ம வந்து நல்லதையும் நினைக்கும் போது என்னது, அதை வந்து அனுபவிக்கிறோம். இப்போ எல்லாமே நல்லதா நடக்கும். நம்ம மேபி யங் ஏஜ்ல ரொம்ப உழைச்சி இதெல்லாம் பண்ணும்போது, ஓல்ட் ஏஜ்ல என்னது, கால் மேல கால் போட்டு நிம்மதியா, மனசு நிம்மதி, எங்க பார்த்தாலும் எல்லா குழந்தைகள் சுபிக்ஷமா இருக்கா, அவங்க பசங்களும் நல்லா இருக்காங்க, நமக்கு மரியாதை கொடுத்துட்டு நமக்கு ஒரு டென்ஷன் இல்லை. சாப்பிடறதுக்கு நமக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் எல்லாம் ரிட்டையர்ட் ஏஜ்ல என்ன பண்ணணும், நமக்கு இங்க ஊர் சத்தா தோணாது. ஒன்னும் சரி, மனசுக்கு நிம்மதி வேணும், அது கிடைக்கும் நமக்கு. வேற ஒண்ணுத்துக்கு ஆசைப்பட மாட்டோம். மனசு நிம்மதி, பகவான் பேரு சொல்றதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கா, அதை விட என்ன வேணும். இப்ப இங்கே நம்ம வந்து ஒரு இதை முக்தி கிடைச்ச நிலையில தான் நம்ம இருப்போம். சோ அது வந்து ஃபுல் அனுபவம். அந்த அனுபவிக்க அந்த இது வந்துடும். சோ இது வந்து ஸ்டேஜஸ் ஆஃப் ரியாக்ஷன். இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. அப்புறம் மோஸ்ட் கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டோம். ஓகே, இது என்னது, இந்த மோஸ்ட் தர்மியம் சுசுகம் அப்பியம். அந்த ஸ்லோகத்துல இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வருது. பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் அப்படி வரும். பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் அவ்யயம். சுசுகம் கர்த்தும் அவ்யயம். அந்த கர்மா இப்ப என்னது, பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரிலிஜன், பிளிஸ்ஃபுல், இட்டர்னலி எவர்லாஸ்டிங். இது இந்த பகவத்கீதாவோட ஞானம் வந்து இந்த மாதிரி கொடுக்கும். இட் இஸ் டோட்டலி ரிலீஜியஸ். என்ன எப்படி ரிலிஜன்ல இருக்கணுமோ அது போல இருக்கும். பிளிஸ்ஃபுல், ஆனந்தம் கொடுக்கும். என்னது, பரமானந்தம். பிளிஸ்ஃபுல் இஸ் நாட் ஓன்லி ஹாப்பினஸ், இட் இஸ் பிளிஸ்ஃபுல்னா என்ன அர்த்தம், இன்னும் அதை விட மிஞ்சி போறது. தட் இஸ் சுசுகம். சுகம்னாலே நல்லதுதான், அதையும் மிஞ்சி என்னது சுசுகம். என்னது, பரமானந்தம். அப்புறம் இட்டர்னலி எவர்லாஸ்டிங், எப்பவுமே இருக்கப்பட்டது, அழிஞ்சு போவாது. வேற நம்மளோட பௌதிக உலகத்துல பார்த்தா ஏதோ சுகம் வரும், இமிடியேட்டா நாக் பண்ணிட்டு துக்கம் வரும், அதை நெகேட் பண்றா போல. இது அந்த மாதிரி கிடையாது. இதுவும் பார்த்தோம் இல்லையா, எதிரிகளை வெல்வோனே இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. யாருக்கு வந்து இவ்வளவு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு நம்பிக்கை இல்லை, ஒரு ஜஸ்ட் ஒரு கோர்ஸ், இட் இஸ் லைக் என்னது டிகிரி கோர்ஸ், சர்டிபிகேட் கோர்ஸ் மாதிரி, அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டினியூ பண்ண முடியாது.
அவ்வளவுதான். நம்பிக்கை இல்லாதக்கு யார் பண்றாங்களோ அவங்களுக்கு எண்ணெய் அடையும். பகவான் கிளியரா சொல்லியாச்சு, எண்ணெய் அடைய முடியாது. 18 சாப்டர்ல வரும். அவங்க கிட்ட ஒன்னும் சொல்லவும் போகாதீங்க, அவங்க கிட்ட பகவானோட தியானம் பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பாதையை காட்டி கொடுக்க வேண்டாம். they will not come. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அப்ப என்னது, அவங்க அஜ்ஞானத்துல இருக்கா, திரும்பி திரும்பி அவங்க பிறப்பாங்க இறப்பாங்க. நமக்கு வழி தெரிஞ்சு போயிடுது, நான் இந்த பாதையில போகணும், இதுதான் நமக்கு பகவானுடைய இலக்குக்கு போறதுன்னு நம்ம அதை பார்த்துட்டோம். அப்புறம் எதுக்கு நம்ம இந்த சுழற்சியில இருக்க போறோம்? அப்ப நம்ம அந்த பாதையில போயிட்டு இருக்கோம். பட் யாரு அந்த சைடு பார்க்காம இல்லை, நான் இதுலயே அனுபவிச்சுட்டு இருக்கேன், அப்ப அவங்க அந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க. அப்புறம் என்ன பார்த்தோம்? அவ்வளவுதான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். இதுவும் பார்த்தோம். ஃபெய்த் மெயினா என்ன வேணும்னாக்க, பகவான் இடத்தில் நம்பிக்கை, ஸ்கிரிப்சர்ஸ் இடத்துல நம்பிக்கை. ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு, அதை மீறி நம்மளால போகக்கூடாது, போக முடியாது, போகவும் கூடாது. போக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போறவங்க இருக்காங்க, இது இல்லாதக்கு, நம்பிக்கை இல்லாதக்கு இருக்கிறவங்க போவாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்ண முடியும்? ஓகேப்பா, நீ சரி, நான் அதை நம்பின்று, நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். எல்லாம் ஒரு வயசு எல்லாம் வந்துடும், எல்லாம் ஒரு யங் பிளட்ல எல்லாம் இருக்கும். அதை வேண்டாம், இது வேண்டாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாம் வழிக்கு வருவாங்க. இதுதான் நம்ம பார்க்க போறோம். 4ல இருந்து 10 வரைக்கும் நம்ம. எஸ், ஹரே கிருஷ்ணா. இப்ப என்னது, ஐஸ்வர்ய ஜானம். இதுனா என்னது, பலமான அறிவு. ஓகே, கிருஷ்ணா அச்சிந்திய பேத அபேத. இன்னும் படிச்சோம், நம்ம இன்னும் படிக்கல இதெல்லாம் படிக்கிறேன். கிருஷ்ணா யார் ரெக்கார்ட் பண்றா? somebody has clicked. You received a request to record to the cloud. Hare Krishna. By mistake பண்றா? Deny. கிருஷ்ணாஸ் அச்சிந்திய பேத. நம்மளோட ஆல்ரெடி ரெக்கார்டிங்ல போயிட்டு தானே இருக்கு, லிங்கும் போடுறேன். ஸோ இன் கேஸ் பை மிஸ்டேக் எடுத்தனாக்க ஓகே, நோ ப்ராப்ளம். கிருஷ்ணாஸ் அச்சிந்திய, அச்சிந்தியனுக்கு புரிந்து கொள்ள முடியாதக்கு உள்ள என்னது, சேம்னஸ் அண்ட் டிஃபரன்ஸ். பேதம்னாக்க டிஃபரன்ஸ், அண்ட் சேமும் இருக்கு. அப்படி பண்ண இது அபேத ரிலேஷன்ஷிப் வித் த மெட்டீரியல் வேர்ல்ட். பகவானுடைய ரிலேஷன்ஷிப் வித் த வேர்ல்ட் என்னது, அவர் தான் படைத்திருக்கார், எல்லாம் அவருக்குள்ளதான் இருக்கு. ஆனா அவர் அதுல இல்லை. எங்க இருக்கார்? கோலோக விருந்தானத்துல இருக்கார். சோ இது புரியறா புலியும் இருக்கும், புரிஞ்சுக்க முடியாதுக்கு அந்த மாதிரி இருக்கும். அண்ட் அதுதான் அந்த மாதிரி ரிலேஷன் தான் பகவானுக்கும் நமக்கும், இந்த பௌதிக உலகத்துக்கும். சோ பலமான அறிவன் இது கிருஷ்ணனை நினைத்து பார்க்க முடியாத ஸ்தூல உலகத்துடனான உறவு, அதன் வேறுபாடு மற்றும் ஒருமைப்பாடு. அப்புறம் என்னது, 4ல இருந்து 10 என்ன, இது 4ல இருந்து 10 தான். கிருஷ்ணா பர்வேட்ஸ், எல்லா இடத்தையும் பரவி இருக்கார். கிரியேட்ஸ், எல்லாத்தையும் உருவாக்குறார். அனிலேட்ஸ், எல்லாத்தையும் அழிக்கிறார். The entire cosmos through his material energy, அவருடைய எனர்ஜினால. Although Krishna is the supreme director, the material world nevertheless moves independently and Krishna does remain neutral and detached. எல்லாரும் ஏற்றிருக்கார். பண்ணிடப்பட்டு நான் பண்ணேன் இந்த பொசசிவ்னஸ் நமக்கு தான் அந்த மாதிரி உண்டு. என்னுடைய குடும்பம் நான் கிரியேட் பண்ணிருக்கேன். ஒவ்வொரு ஊசியில இருந்து நான் வாங்கியிருக்கேன், துரும்புல இருந்து வாங்கியிருக்கேன். இது என்னுடைய குடும்பம், என்னுடைய மக்கள், என்னுடைய அப்படி பண்ணுவோம். பகவான்லாம் அந்த மாதிரி கிடையாது. பண்ணியாச்சு, கிரியேட் பண்ணியாச்சு. அவரை கண்டுக்க மாட்டார். என்ன எப்படி வேணுமோ நீங்க இருங்க, அதோட அனுபவம் நீங்க அனுபவிக்கதான் போறீங்கன்னு சொல்லிட்டு விட்டுடுவார். He will not force us to do good things. Although Krishna is the supreme director, எல்லாத்தையும் நடத்துறார். The material world nevertheless moves independently. I mean, director of the material world nevertheless moves independently. பகவான் சார்ந்து இல்லாம அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. And Krishna thus remains neutral. அதனால நான் அவவா பண்ற கர்மா அவளுக்கு அனுபவம் சொல்லிட்டு விட்டு டிட்டாச்சா இருப்பார் அவர். கிருஷ்ணரை தனது பௌதிக சக்தியின் மூலம் முழு பிரபஞ்சத்தையும் ஊடுருவி உருவாக்கி அழிக்கிறார். கிருஷ்ணர் உச்ச இயக்குனராக இருந்தாலும் ஜட உலகம் சுதந்திரமாக நகர்கிறது. கிருஷ்ணர் நடுநிலை மற்றும் தனிமையில் இருக்கிறார். He will not interfere. மெயினா என்ன அர்த்தம்னா, இன்டர்ஃபியர் பண்ண மாட்டார். எஸ், ஆல்பாபெட்டிக்ல போனமே எனக்கு ரொம்ப கம்மி பேர் தானே. 9 பேர் வந்துட்டாங்களா? ஸ்டார்டிங்ல 4 பேர் 5 பேர் தான் இருக்கும். யார் இருக்கா? பாமினி மத என்ன மத லேட்டா வந்தீங்க? பிரணத்தி, நீங்க தான் படிக்க போறேன்னு சொன்னா இல்லையா? உங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாமினி மாதாஜி, கேக்குறேன், படிங்க மாதாஜி. நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் செக்அப்க்கு. அங்க ஹெல்டப் ஆயிட்டேன். எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் ஒண்ணு போட்டாங்க, இன்ஃபுளுன்சா இன்ஜெக்ஷன். சோ அதெல்லாம் முடிச்சிட்டு உங்க மெசேஜ் வந்தா நாளைக்கு படிங்க. நீங்க ஆசைப்பட்ட இல்லையா? அப்ப நான் இமிடியேட்டா வேற யாருக்கோ கொடுத்தேன்னா, அப்ப நான் சொன்னேன் சரி அடுத்த கிளாஸ் படிங்க. அப்ப ஐ வாஸ் ரிமெம்பரிங் தட். ஓகே, படிங்க மாதாஜி. மயா தத்தம். ஹரே கிருஷ்ணா. மயா தத்தம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வ பூதானி
சாஸ்திரம் அவஸ்திதே ஸ்திதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்பதான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு அவர், என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதை பார்த்தா நமக்கு புரியாது. அரூபமா இருக்கிற அதுல எல்லாமும் பகவான் இருக்காரு அப்படிங்கிறார். என்ன சொல்றார்? பை மீ இன் மை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், என்னுடைய உருவம் இல்லாத ஃபார்ம்ல நான் வந்து இந்த என்டையர் யூனிவர்ஸ் பரவாடி, இந்த ஹோல் யூனிவர்ஸ் அதுல நான் எல்லாம் பரவி இருக்கேன். இந்த நட்சத்திரங்களா இருக்கட்டும், பிளானட்ஸா இருக்கட்டும், இந்த ஸ்பேஸா இருக்கட்டும், எல்லா இடத்தையும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன், நான் தான் பரவி இருக்கேன். என்னுடைய எனர்ஜினாலதான் எல்லாம் அப்படி இப்படி நிலைத்து நிற்கிறது. ஆல் பீயிங்ஸ் ஆர் இன் மீ பட் ஐ எம் நாட் இன் them. இதுதான் ரொம்ப ட்ரிக்கி ஸ்லோகா. அந்த மாதிரி வரும் நிறைய. சோ ஆல் பி எல்லாம் எனக்குள்ள இருக்கு. அப்ப நான் அதுல இருக்கேன்னா இல்ல, நான் இருக்கிறது கோலகம் தான். எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுதான் வந்து பகவானை வந்து புரிய மாட்டேங்கிறது சொல்றேன். ஆனா நான் பக்தியோட நம்ம அந்த அணுகினோம்னாக்கா புரியும். எஸ், பகவானோட சக்தினால எல்லாம் இயங்குறது. ஆனா பகவானை தொட்டு வணங்கணும், பகவானை பார்க்கணும், நேருக்கு நேர்னா அவர் அங்கதான் பார்க்கணும். அவருடைய உலகம் இருக்கே, கோலோக விருந்தாவனத்துல போய் பார்க்கணும். ஆனா இதெல்லாம் அவர் தான் வந்து கிரியேட்டும் பண்ணியிருக்காரு. சோ நான் இந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது மாதாஜி. ஆரோட? என்னோட பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் வந்துட்டே இருக்கு மாதாஜி. எனக்கு வரலையே. ஓ, ஸ்ரீலட்சுமி மாதாஜி விட்டேன், எனக்கு வரவே இல்லை. ஓகே, போயிடுதா? போயிடுத்து மாதாஜி, போயிடுத்து. எனக்கு ஒண்ணுமே வரல. போயிட்டா இருக்கு. அப்புறம் இங்கேயும் என்னோட ஃபேன் சத்தமும் ஏசி எல்லாம் ஒன்னதான் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஆஃப் பண்ணும். ஓகே, நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். அவருடைய உருவம் ஏதாவது உருவம் இல்லாதக்கே அவர் வந்து பரவி இருக்கார், உருவத்தோடும் இருக்கார் அந்த மாதிரி. சோ நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. So the whole space is occupied by the Lord. நம்மளும் அவரோட அந்த சக்திக்குள்ளதான் இருக்கும். ஆனால் அவர் இங்கே இல்லை. ஆனால் அவர்களில் நான் இல்லை. அப்ப எங்க இருக்கார்? இருக்காரு. பரமாத்மா சொன்னோமே இருக்காரு அப்படின்னா அது பரமாத்மா ரூபத்துல இருக்கார். ஆனா அவர் ரெண்டு கை ரூபத்துல கிருஷ்ணரா எங்க இருக்கார்? அந்த இதுல கோலோக விருந்தாவனத்துல இருக்கார். இது வந்து கொஞ்சம் குழந்தைகளோட இது ஸ்லைட்லன்னு போட்டு அந்த குழந்தைகளே படிச்சிடுவா. அவ தே அண்டர்ஸ்டாண்ட் வெரி வெல். அதனால நமக்கு கொஞ்சம் ஹார்டா இருக்கிற போல தோணி நான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது அப்படி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி விஷ்ணு படுத்துட்டு இருக்கார். இவரோட மூச்சு காற்றுல இருந்து நம்ம இன்ஹேல் பண்றோம், எக்ஸேல் பண்ற போல இவர் வந்து இப்ப எக்ஸேல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப என்னது, நிறைய அண்டங்கள் பிறக்கிறது. நம்ம ஒரு அண்டத்துக்குள்ள நடுவுல வந்து நம்ம பார்த்தோம், 8th சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா? ஒரு அண்டத்துக்குள்ள நடுவுல ஒரு பகுதி இருக்கு, அதுதான் அர்த்து. அந்த அர்த்தத்துலதான் நம்ம இருக்கோம். மேல நான் தலை கீழே அத்தலை வித்தலை சுத்தல தலாத்தலை மகாத்தலை எல்லாம் இருக்கு, பாத்தாளம் வரைக்கும். மேல புவக சுவகமாக தப அப்படின்னு சொல்லிட்டு ஜனக இவர் என்னது பிரம்மலோகம் வரைக்கும் அங்க வந்து 6 உலகம், கீழே 7 உலகம். இது எல்லாமே 14 உலகம் கொண்ட ஒரு அண்டம். நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கப்புறம் வந்து இவருடைய இதுதான் வரும், இது பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தோட வரும் அடுத்த இதுல அடுத்தது. பட் அடுத்த சாப்டர்லயே சொல்லுவார், எக்ஸ்பிளைன் பண்ணார், அதுவும் இருக்கே இதுவும் இருக்கேன்னு. அப்ப அந்த டைம்ல நம்ம வந்து பிரம்ம சமிதா பண்ணலாம், அதுல இருக்கும். ஏன்னா பிரம்ம ஸ்துதிக்கிறாரு, இந்த எப்படி இருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்துதிப்பார். அப்ப அதோட மீனிங்கோட நம்ம வந்து கொஞ்சம் எவ்ரிடே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணோம்னா புரிஞ்சிடும். இல்ல எண்ட் ஆஃப் த சாப்டர்ல பண்ணாலும் பரவாயில்ல. சோ என்னன்னா இன்னும் நல்லா புரியும். சோ இந்த மாதிரி அண்டங்கள், இப்போ ஒரு அண்டம்ல இப்ப ராமாயணம் நடந்துட்டு இருக்கும், இன்னொன்னு அண்டத்துல கிருஷ்ணாவதாரம் நடந்துட்டு இருக்கும், இன்னொன்னு இடத்துல வாமனாவதாரம், இன்னொன்னு நரசிம்மாவதாரம், எல்லாம் நடந்துருக்கும். இதே தான் திரும்பி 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 தான் நடந்துட்டு இருக்கும் எல்லா அண்டத்துலயும். இப்ப நம்ம இதுல கலியுகம், அப்புறம் வேற இதுல சத்தியயுகம் இருக்கும், வேற இதுல திரேதா யுகம் இருக்கும், அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி எவ்வளவு அண்டங்கள் இருக்குன்னா பல 100 1000 கோடி அண்டங்கள் இருக்காம். as a science proved, no, not it. இன்னும் மேல் உலகம் புவக சுவக இருக்கானே அவளுக்கு தெரியாது, இன்னும் கண்டுபிடிக்கல. போயிட்டு இருக்கா, ஸ்பேஸ்ல போயிட்டு இருக்கா, 3 கண்டுபிடிச்சிட்டா, மார்ஸுக்கு போயிருக்கா, ஒரு சன்னுக்கு வெளியே இதுல போற, இவ்வளவுதான் முடியும். மனிதனால எல்லாம் போக முடியாது. இதெல்லாம் அதுக்கு வேண்டி தனி ஒரு இது வேணும். ஆனா நம்ம ஸ்கிரிப்சர்ல என்னைக்கோ இதெல்லாம் 2 மில்லியன் இயர்ஸ் முன்னாடியே எழுதியாச்சு, இதெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு. the first மகாவிஷ்ணு, அவர் பேர் என்னது, காரணோதகாசாயி விஷ்ணு. காரணோதனாக்க காசல் ஓஷன்ல படுத்துன்னு இருக்காரு அவர். அவர் வந்து இப்படி படுத்த இது என்னது சயன நிலையில இருக்கார். பிரீத் இன் பண்றார், பிரீத் அவுட் பண்றார். இப்போ வந்து பிரீத் அவுட் தான், நம்ம வந்து பிரீத் இன் பிரீத் அவுட், பிரீத் இன் பிரீத் அவுட் ஃபாஸ்டா பண்றோமே. அவருக்கெல்லாம் அப்படி இல்லை. இப்போ பிரீத் அவுட் பண்ற நிறைய உலகங்கள் இப்படி பிறக்கிறது, அண்டங்கள், உலகங்கள்னா அண்டங்கள் பிறக்கிறது. அப்புறம் உள்ள பிரீத் அவுட், பிரீத் இன் பண்ணும்போது என்ன, எல்லா அண்டங்களும் அவரோட உள்ள ஐக்கியமாயிடும். சோ அவ்வியக்த நிலையில போயிடும். இப்ப நம்ம எல்லாம் வியக்தமா எல்லாம் வந்திருக்கோம். ஒரு அனிமலா இருக்கு, ஒன்னு பேர்டா இருக்கு, ஒன்னு பிளான்டா இருக்கு, ஒன்னு ஹியூமன் பீங்கா இருக்கு, அந்த மாதிரி. அப்புறம் ஒரு பிரளயம் வரும்போது என்னது, எல்லாம் உள்ள போய் அவரோட உள்ள போய் அவ்வியக்த நிலையில வரும். அவ்வியக்தனா என்னது, ஒரு உருவம் இல்லாம ஒரு சூக்ஷ்ம ரூபத்துல, சூக்ஷ்மனான கண்ணுக்கு புலப்படாத ரூபத்துல எல்லாம் அவருக்குள்ள போயிடும். அப்போ அவரோட உடல் எவ்வளவு பெருசா இருக்கணும்,
அவர் தான் வந்து காரணோதகசாயி விஷ்ணு. கிரியேட்ஸ் த டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜி நோன் ஆஸ் த மகத் தத்துவா. இந்த மாதிரி ஃபுல்லா கிரியேட் பண்ணி இதெல்லாம் எங்க மிதந்துட்டு இருக்கு, எல்லாம் மகத் தத்துவங்கிற அந்த ஏரியால தான் இருக்கு. சோ மகத் தத்துவம் எனப்படும் மகாவிஷ்ணு, காரணோதகசாயி விஷ்ணு இது இந்த மொத்த பௌதிக உலகை உருவாக்குகிறார். அப்புறம் அந்த ஓரொரு அண்டத்துக்குள்ளேயும் ஒருத்தர் இருக்கார். இவரே தான் கிருஷ்ணரே தான் இது வந்து காரணோதகசாயி விஷ்ணுவா இருக்கார். அப்புறம் ஓரொரு அண்டத்துக்குள்ளேயும் வந்து ஒரு விஷ்ணுவா இருக்கார். என்னது கர்ப்போதகசாயி விஷ்ணு. இங்க ஒரு கர்ப்போதகசாயி விஷ்ணுவா இருக்கா, அதே கர்ப்போதகசாயி இங்க இருக்காரு, இங்க இருக்காரு, இங்க இருக்காரு, ஒரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கார். அவர் என்ன பண்றார், பன்முகத்தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மாவாக இருக்கிறார். ஃபுல் என்டையர் யூனிவர்ஸ்ல அந்த ஒரு அண்டத்துக்குள்ள ஒரு பரமாத்மா யாருன்னா இவர் தான் கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவரோட இப்ப எப்படி தெரியணும்னு பாதத்துல இவர் உட்கார்ந்துட்டு இருப்பார், லட்சுமி தேவி உட்கார்ந்துருப்பான். இதுல இருந்து நாபி கமலத்துல இருந்து பிரம்மா தோன்றுகிறார். இந்த மாதிரி ஒரு போட்டோ பார்த்தா என்னது, அவர் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படி புரிஞ்சுக்கலாம். இவர் இந்த மாதிரி முத்துக்களா இந்த மாதிரி எல்லாம் அந்த பிளானட்ஸ், இந்த குழந்தைகள் எல்லாம் பபுள் விடுமே, சோப்பு பபுள், அந்த மாதிரி ஒரு பிக்சர் பார்த்தோம்னா இவர் வந்து காரணோதகசாயி விஷ்ணு. இவர் இந்த மாதிரி லட்சுமி தேவி பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரம்மா இதுல தாமரை மலர்ல அந்த மாதிரி ஒரு போட்டோ பார்த்தோம்னாக்கா எஸ், இவர் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. அப்புறம் இந்த இதுக்குள்ள எவ்வளவு ஸ்பீஷிஸ் இருக்கா ஒரு அண்டத்துக்குள்ள, அந்த ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கா. ஐ மீன் ஒரு ஜீவராசிலையும் நம்ம இருக்கோமே, அந்த அண்டத்துக்குள்ள ஒரு ஜீவராசினா நம்மளும் பார்ட் ஆஃப் இட். அந்த மாதிரி ஒரு ஜீவராசிக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கா. அவர் யாரு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இவர் தான் 4 வேறு ரூபத்துல நம்மளோட எல்லா ஹிருதயத்திலையும் இருக்கார். So I hope this is clear. இது வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. இந்த ஒரு அண்டத்துக்குள்ள எவ்வளவு ஜீவராசிகள் இருக்காளோ அந்த ஜீவராசிகளுக்குள்ள ஒரு பரமாத்மா நுழைகிறார், ஒரு பரமாத்மா ரூபத்துல கிருஷ்ணர் நுழைகிறார். அவர் என்ன பேரு அவருக்கு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. சோ யாரும் இதெல்லாம் வேறுபட்டவர்கள், ஒன்லி பிளீனரி எக்ஸ்பான்ஷன் தான். வாழ்க்கை அவ்வளவு பொட்டன்சி உண்டு, எவ்வளவு கிருஷ்ணருக்கு பொட்டன்சி உண்டோ அவ்வளவு பொட்டன்சி வாழ்க்கும். So the third க்ஷீரோதகசாயி விஷ்ணு is diffused as the all pervading super soul in all the universes. எல்லாம் ஒரு யூனிவர்ஸ் மாத்திரம் இல்ல, எல்லா யூனிவர்ஸ்லயும் ஒரு உயிர்வாழிகளோட இருதயத்திலையும் இவர் நுழைகிறார். all the universes in the heart of every living being is known as பரமாத்மா. அவருக்கு வேற பேர் என்னது, பரமாத்மா. க்ஷீரோதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சங்களிலும் பரவி இருக்கிறார். ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் பரமாத்மாவே இருக்கிறார். He is present even within the atoms. சின்ன ஆட்டம் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குள்ளே இருக்கார். The real objective of meditation in yoga is attaining the state of பரமாத்மா. சோ இந்த யாகம் யஜ்யம் பண்ற அதுல என்னது, பரமாத்மாவுக்கு தான் எல்லாம் போய் சேருது. அகம் ஜப்ப இந்த யஜ்யம் பண்றதுல எனக்கு தான் போறது. அப்புறம் எல்லா ஈஸ்வரர்களும் நான் தான் ஈஸ்வரனா இருக்கேன், எல்லாம் கிருஷ்ணா தான். சோ பட் இந்த பரமாத்மா ரூபத்துல யாருக்கு அது, பரமாத்மா ரூபத்துல அவருக்கு தான் போகுது. இது யஜ்யம் பண்றது அவருக்கு தான் போகும். அண்ட் இது மெடிடேட் பண்றாங்க, மெடிடேட் பண்ணி பகவான் அடையாளம் சொன்னா இந்த மாதிரி பரமாத்மா ரூபத்துல மெடிடேட் பண்றாங்க. யாரு யோகிக் பிராக்டிஸ் பண்றவங்க எல்லாம் மெடிடேட் பண்ணுவாங்க. அவளுக்கு வந்து ஜபம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, நமக்கு தான் ஜபம். ஏன்னா நம்ம வந்து இந்த மார்க்கத்துல இருக்கோம். என்னது, பக்தி மார்க்கத்துல நமக்கு ஜபம், பூஜை பண்ண, இது பண்ணணும், அலங்காரம் பண்ணி, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு பக்தியோட நம்ம வந்து செயல் பண்றோம். அவ only they will do meditation. So மெடிடேஷன் யாரை குறித்து பண்றாங்க, இந்த மாதிரி பரமாத்மா குறித்து பண்றாங்க. So meditation in yoga is attaining the state of Paramatma. Anyone who realizes them can be liberated from material entanglement. அவங்க எல்லாம் இவர் அடைந்து விட்டார்னா as good as அவங்களுக்கு முக்தி கிடைச்சாச்சுன்னு. அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கிறார். தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன மாதாஜி, லீலாவதி மாதாஜி இன்னும் மாதாஜி, இப்போ இந்த டவுட்டா, லீலாவதி மாதா உங்களுக்கு டவுட் ஏதாவது இருக்கா மாதாஜி? இந்த அவதாரம் எல்லாம் இருக்கு இல்லைங்க மாதாஜி, வராகம்லாம். ஆமா மாதாஜி கேக்குதுங்களா? இல்லையே, ஃபுல்லா கண்டினியூஸ். இப்ப அதெல்லாம் எந்த விஷ்ணு மாதாஜி எடுக்கிறது? அது கிருஷ்ணரோட தான், எந்த விஷ்ணு எல்லாம் கிடையாது, கிருஷ்ணர். மாதாஜி இந்த அவதாரங்கள்லாம் இருக்குல்ல, மச்சம், கூர்மம், வராகம், நான் பேசுறது உங்களுக்கு அந்த அவதாரங்கள்லாம் இருக்குல்ல மாதாஜி, நான் பேசுறது உங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறது. நான் சொன்னேன் அது எல்லாமே கிருஷ்ணாவதாரம். கேக்குதுங்களா? உங்களோட கேக்குறது, நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல. நீங்க பேசுறது சொல்லுங்க. அப்புறம் கிருஷ்ணர், நாட் விஷ்ணு அவதாரம் சொல்லக்கூடாது, கிருஷ்ணரோட தான் எக்ஸ்பென்ஷன். நீங்க சொல்ற 10 அவதாரம் சொல்ற இல்லையா, பாகவதத்துல அதுவும் அதை விட நிறைய இருக்கும். 10 மெயின் அவதாரம் தான். இதை விட இன்னும் அவதாரம் எடுத்திருக்காரு, நிறைய இருக்கு. கபில அவதாரம் அது இது நிறைய இருக்கும். அதெல்லாம் 10 அவதாரத்துல மெயின் அவதாரத்துல வரல.
எல்லாமே கிருஷ்ணரோட ரூபம் சொல்றதை தவிர விஷ்ணு ரூபம் சொல்ல மாட்டோம். ஏன்னா அதுலயும் நிறைய இருக்கு. ஜீவ தத்துவா இந்த மாதிரி நிறைய ஒரு டீட்டெயில் இருக்கு மாதாஜி. அது நம்ம லெவல் 3ல போகும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. கேட்டுதான் நான் பேசுறது? ஓகே மாதாஜி. Yes. மாதாஜி கேக்குதுங்க மாதாஜி. எல்லாமே கிருஷ்ணாவுடைய எக்ஸ்பான்ஷன் சொல்றீங்க. ஆமா ஆமா ஆமா. இப்ப மொத்த அவதாரம் வந்து 10 வந்து மெயின். ஆனா வந்து அவர் 25 அவதாரம் இருக்கு. எஸ் எஸ், அதுக்கு மேலேயே இருக்கும். 25 கிடையாது, அதுக்கு மேல இருக்கும். ஓகே, புவனேஸ்வரி மாதா படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. ந சம்மத் ஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகம் ஐஸ்வரம் பூத புருண ஷபூத ஷபூத ஸ்தோமா மாதாஜி. மாமத் மாமத் மா பூத பாவனஹ மமாத்மா பூத பாவன மமாத்மா பூத பாவனக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மொபைல்ல படிக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தெரியாது கண்ணுக்கு. கரெக்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல நெட்டு கூட எல்லாரும் சேமா இல்ல, ஒரு மாதிரி லேட்டா வருது. நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது. என்னோட நெட் ப்ராப்ளம். பட் எனக்கு நெட் ப்ராப்ளம் தான் வரும். இன்டர்நெட் ஸ்லோ ஏதோ வரும். பட் எனக்கு வரல. அப்போ உங்க சைட்ல இருந்து ஏதாவது இருக்கும். எனவே அண்ட் yet everything that is, அப்புறம் என்ன சொல்றேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கணும். அண்ட் yet everything that is created does not rest in me. நல்லா படைத்து விட்டாச்சு. எல்லாம் என்ன சார்ந்து இல்ல, அது இண்டிபெண்டா சுழறது. இது நம்ம அர்த்தா இருக்கட்டும் எல்லாம். ஆனா இவரோட கவனிப்பு இருக்கும். ஆனா இவர் வந்து போயிட்டு இன்டர்ஃபியர் பண்ணி நீ இப்படி பண்ண, இது தப்பு பண்ற, அது பண்றேன்னு. அப்ப அந்த மாதிரி அவரை பண்ணிட்டுனா திருடவே மாட்டானே. தப்பெல்லாம் யாரும் பண்ணவே மாட்டாளே. அவர் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் உங்க கர்மா படிக்க நீங்க இருங்கன்னு சொல்லிட்டு, அதே போல இந்த எல்லாம் என்னது ஆன்மீக உலகத்திலையும் எல்லாம் படைத்து விட்டார். ஆனா அவர்ல வந்து இன்டர்ஃபியர் பண்ண மாட்டார். அவர் he does not rest in அந்த பாக்கியம் எதெல்லாம் படைத்து விட்டாரோ that doesn't depend on God. டிபெண்ட்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை அது இல்லை. இவரை சார்ந்து அது சுழலும், அப்படி இல்லை. இவரோட வந்து ஆதிக்கத்துல சுழலும். பட் அதோட வேலையை அது பண்ணிட்டே இருக்கும். இப்ப நம்ம அறுத்து சுழறதுன்னா அதோட வேலை அதை பண்ணும். லைக் கடவுள் பாக்குறாரா, கடவுள் என்ன பிடிச்சிருக்காரா, அப்ப நான் சுத்துவேன், அவர் என்ன பாக்கலன்னா சுத்தம் பண்ணி, அந்த மாதிரி கிடையாது. கொடுத்தாச்சு, they will do their duty, அந்த மாதிரி. So and yet everything that is created does not rest in me. Behold my mystic opulence. எல்லாம் பாரு, என்னோட என்னோட எக்ஸ்பென்ஷன் எல்லாம் பாரு. மை ஆப்புலன்ஸ்னா என்ன அர்த்தம்? என்னுடைய எல்லாம் வந்து செழிப்பெல்லாம் பாரு எப்படி எல்லாம் இருக்கேன்னா, உருவம் இல்லாதக்கு இதுலயும் நான் எவ்வளவு இடத்துல நான் பரவி இருக்கேன், இப்படி எல்லாம் பரவி இருக்கேன், அதை பாரு அப்படின்னு. ஆல்தோ ஐ எம் த மெயின்டெனர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டி. எல்லாரையும் நான் பாதுகாக்கிறேன். பிகாஸ் நான் தான் படைத்திருக்கேன். அப்ப நான் தான் பாதுகாவலர். ஆனா நான் வந்து உள்ள போயிட்டு இது பண்ண, அதை பண்ணாதே, அது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். This is up to you அப்படிங்கிறது. And although I am everywhere, still myself is the very source of creation. நான் தான் இது கிரியேட் பண்ணிருந்தெல்லாம் மூல காரணம். எல்லாம் இருக்கே வந்திருக்கேன்னா யாரு காரணம் இது வந்திருக்கு? நான் தான். என்னுடைய காரணம் நான் தான் பண்ணிருக்கேன். எஸ், இருந்தாலும் என்னது எல்லாம் அவங்க இண்டிபெண்டா சொல்றாங்க, எல்லாம் இண்டிபெண்டா ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து எல்லாரையும் மெயின்டைன் பண்றேன். இருந்தாலும் எல்லாமே என்னை சார்ந்து வாழ்றதுல எல்லாம் அவங்க பண்றாங்க. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்று இருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நான் எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. சீதா போட்டது இந்த பகுதியே நான் இஸ் நாட். அது அப்படின்னா என்ன, எப்படி புரிஞ்சுக்கலாம்? இஸ் நாட் பார்ட் ஆஃப் திஸ் வேர்ல்ட். அப்ப எப்படி பகவானை புரிஞ்சுக்க முடியும்? அப்ப எங்க இருக்கார் பகவான்? இருக்கார், கோலக இருந்தாலும் இருக்கார், நமக்குள்ள பரமாத்மா இருக்கார். அப்படி அப்புறம் வந்து என்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் எனக்கு புரியல. ஒரு அம்மா குழந்தைன்னு சொன்னா கூட அம்மா கிட்ட இருந்தா நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் பிறந்ததெல்லாம் அம்மாவோட வயத்துல இருந்தா பிறந்து வந்திருக்கோம். அப்புறம் என்ன, அம்மாவை சார்ந்து இல்லையா? நம்ம டியூட்டி நம்ம பண்றோம். அம்மா தெரியும், தான் அம்மான்னு தெரியும். வழிபடுறோம், என்னெல்லாம் உண்டு அவங்களுக்கு மரியாதை எல்லாம் கொடுத்துட்டு we are doing our own duty. ஆனா சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களோட கண்காணிப்பும் இருக்கும். அண்ட் they will do according. அம்மா அப்பாவோட கண்காணிப்புல அவங்க வந்து அவங்களோட வேலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேணா எடுத்துக்கலாம். இதுல அந்த மாதிரி போடல. நம்ம கொலோக்கியல் நம்ம வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். Yes, next. Jai Shri Mataji. यथाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र कोमकान् तथा सर्वाणि भूतानि मस्तानि उपधारय. हरे कृष्ण. Hare Krishna. As a mighty wind, strong wind blowing everywhere. வெளியில போனா என்ன காத்து தான் இல்லையா? ஸ்பேஸ் இருந்தா காத்து இருக்கும். So always rest in ethereal space. எங்க இருக்கு அந்த காற்று எல்லாம்? எங்க இருக்கு?
ஸ்பேஸ், இந்த வெட்ட வெளிச்சம், வெட்ட வெளி சொல்றோமே அந்த இடத்துல இருக்கு, காற்று இருக்கு. நோ தட் இன் த சேம் மேனர் ஆல் பீங் ரெஸ்ட் இன் மீ. வெட்ட என்னது ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தா காற்று இருக்கிறா போல இந்த எல்லாமே பிரபஞ்சம் எல்லாமே வந்து ரெஸ்ட் இன் மீ. காற்று எங்க இருக்கு? ஸ்பேஸ்ங்கிற இடத்துல இருக்கு. அதே போல எல்லாமே எங்க இருக்கு? என்னுடைய பவர்ஃபுல் அந்த ஒரு கிரியேஷன்ல எல்லாம் அடங்கி இருக்கு அப்படிங்கிறார். எங்கும் வீசிக் கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. எல்லாத்தையும் பகவான் இருக்கார் இருந்துட்டே இருக்கார். though he is not there as a அங்க ஒரு இதா இல்லை, அவர் இருக்கார் கோலோக விருந்தாவனம். ஆனா அவரோட படைத்த அவருடைய எனர்ஜி இஸ் ஸ்டில் தேர். அவருடைய எனர்ஜி இல்லைன்னா எல்லாம் இப்படி இப்போ இருக்கிறா போல இருக்காது. இப்ப வந்து அது என்ன இது லிவிங் என்டிட்டிஸ் டு நாட் ரெஸ்ட் அப்பான் கிருஷ்ணா. இது கொஞ்சம் ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான், நம்ம பக்தியோட கேட்டோம்னா புரிஞ்சுக்கலாம். everything that is created does not rest in me implies although everything rests in him still he is aloof. அவரை சார்ந்துதான் இருக்கு, இருந்தாலும் அவர் வந்து அதுல பட்டும் படாமல் இருக்கணும். இப்ப நம்ம வீட்லயே பாக்கலாம் இல்லையா, குழந்தை வளர்த்தியாச்சு, எல்லாம் பண்ணி கொடுக்கணும். ஒரு மாதிரி சின்ன குழந்தை எல்லாம் இல்ல, ஒரு கேஜி பிரைமரி வரைக்கும் படிக்கிறது வரைக்கும் நம்ம தான் எல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லணும். ஒரு மாதிரி செகண்டரி வந்துட்டாங்க, ஹையர் செகண்டரி வந்துட்டாங்கன்னாக்கா நொண்டு நொஸ்கி எங்க போன ஏது பண்ண உட்காரு படி அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். நோட் பண்றோம், நான் படிக்கவே மாட்டேங்கிறான் அவன் ஊரை சுத்தின்னு இருக்கான், டைம் வேஸ்ட் பண்றான். ஆனா குவைட்டா இருப்போம், நொல்ல சொல்லுவோம், சரி பட் இஸ் மேனேஜிங், எப்போ டைம்ல என்னன்னு படிக்கிறான், சம்திங் இஸ் டூயிங். அப்ப நம்ம வந்து படாம நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கோம் இல்லையா, ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த மாதிரி எண்ணிக்கலாம். பகவான் வந்து அதனால எல்லாம் என்னுடைய இதுலதான் இருக்கு, கட்டுப்பாட்டுலதான் இருக்கு. நம்ம போடுறதான் சாப்பிடுறான், என்னோட வீட்டுலதான் இருக்காங்க, நான் தான் பெத்து போட்டேன், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்னது என் கண்காணிப்புல நான் வந்து இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன். ஆனா ஒழுங்கா பண்றாங்களான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். தேர் அலூ ஃப்ரம் மீ. நான் வந்து அவங்கள வந்து தொந்தரவுப்படுத்தாம நான் பட் கண்காணிச்சுன்னு இருப்பேன். அப்படி ஏதோ அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தது. ஸ்டில் ஹி இஸ் அலூஃப். யாரு? பகவான் அலூஃப் அண்ட் நாட் டைரக்ட்லி கன்சர்ன் வித் மெயின்டெனன்ஸ் எக்ஸெட்ரா. பசங்க பண்ணுவாங்க, நம்ம நல்ல விதமா நம்ம வளர்த்தி எடுத்துட்டோம், அவங்க நல்ல வழியில தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நம்ம பார்த்து. ஓகே, யோகம் ஐஸ்வரம், இன்கன்சீவபிள் மிஸ்டிக் ஆப்பலன்சஸ் ஆஃப் த லார்ட். பகவானோட எப்படி அவரோட இது யோகம் ஐஸ்வரம்னா என்ன அர்த்தம்னாக்கா புரிஞ்சுக்க முடியாத ஒரு எனர்ஜி அவருடைய மிஸ்டிக் எனர்ஜி ஓப்பலன்ஸ். how he is aloof, example of inconceivable opens. அதேதான் போட்டிருக்கு. இவர் வந்து எல்லாம் படைத்திருக்காருதா போட்டிருக்கு. என்னது வைகுண்டா பிளானட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், நிறைய சூரியன்கள் இருக்கா. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சூரியன் தான் கண்ணுக்கு தெரியறது. நிறைய இந்த பிரபஞ்சம் இருக்கிற போல நிறைய சூரியன்களும் இருக்கா, 12 ஆதித்யர்கள் இருக்கா. பட் அவர் எங்க இருக்கார்? இதெல்லாம் படைத்தாலும் அவர் வந்து இந்த மாதிரி க்ஷீரோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, காரணோதகசாயி விஷ்ணு எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவர் எங்க இருக்கார்? கோலோக விருந்தாவனத்துல இருக்கு. இதெல்லாம் உள்ளே அவருடைய எக்ஸ்பேன்ஷன், அவளுக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணி ஒரு செயலை பண்றதுக்கும் அந்த ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணி அவர்லாம் அந்த மாதிரி பண்றார். பட் அவர் இருக்கிறதே கோலோக விருந்தாவனம். இஸ் அலூஃப், அவ்யயம், இட்டர்னலி எவர் லாஸ்டிங். அவ்யயம்னா எப்பவுமே உள்ளவர், எவர் லாஸ்டிங். லீலாவதி மத்தை படி. सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकां कल्पक्षये पुनस्तानि कल्पातौ विसृजाम्यहम्. हरे कृष्ण. ஸ்பீட் வந்து இது பண்ணிட்டா, அப்ளை பண்ணிட்டா? அப்ளை பண்ணிட்டேன் மாதாஜி. வெரி குட், வெரி குட். ஒரு கால் வரும் உங்களுக்கு. வெரி குட். நான் அது போடும் போதே நினைச்சிட்டேன் இந்த டைம் நீங்க அப்ளை பண்ணலாம். யார் உங்களை நினைச்சிட்டேன், பட் நிறைய பேரும் அப்ளை பண்ணலாம். they will only select. அப்படி செலக்ட் ஆகலைன்னா அடுத்த டைம் பாக்குறது, அவ்வளவுதான். Okay, இப்ப என்னது? O son of Kunti, at the end of millennium, all material manifestation enter into my nature. எல்லாத்தையும் படைத்துட்டேன்னா ஒரு மில்லேனியம்னா என்னது? ஒரு காலகட்டம் கழிஞ்சு, அதுக்கப்புறம் என்ன ஒரு யுகம் கழிஞ்ச அப்புறம் எல்லாம் என்னுடைய உடம்புல ஐக்கியமாயிடும். எவ்ரிதிங், என்னெல்லாம் நான் படைத்தனோ எல்லாம் என்னிடத்தில் வந்து ஐக்கியமாயிடும். என்டர் இன்டு மை நேச்சர். அண்ட் அட் த பிகினிங், திரும்பி நான் கிரியேட் பண்ண முடியாது, எல்லாம் என்னோட இதுல இருந்து வெளிப்படும். beginning of another millennium, by my potency I create them again. ஒரு சோலு அழிஞ்சு போக மாட்டேன், ஒரு சோலு வந்து இறந்து போயிடுது, எல்லாம் வந்து அவ்வியக்த நிலையில உள்ள உட்கார்ந்து இருக்கும். பகவானுடைய அந்த காரணோதகசாயி விஷ்ணுவோட உடல்ல உட்கார்ந்து இருக்கும். திரும்பி அவருக்கு வந்து மூச்சு வெளியில விடுவரே, அப்ப எல்லாம் கிரியேட் ஆகி வெளியில வரும். திரும்பி மூச்சு இழுப்பார், அப்ப பிரளயம் ஆகும்போது எல்லாம் மூச்சு இழுத்து உள்ள போயிடும். குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கிறேன். அவருடைய சக்தியால திரும்பி திரும்பி ஒருத்தருக்கு ஒரு உருவம் கிடைக்கும். அந்த உருவம் எப்படி அவர் டிசைட் பண்ண மாட்டார், அது நம்மளுடைய கர்மா பிரகாரம். நம்ம என்ன கர்மா பண்ணிருப்போமோ அக்கார்டிங்லி we will take another birth.
எஸ். அடுத்தது யாரு? ராஜி மாதாஜி படி. நிக்கலா, ஹரே கிருஷ்ணா. not attending. Okay. லக்ஷ்மி மாதாஜி, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி இருக்கேளா? இல்லை. ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கேளா? ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ராஜி மாதா என்ன மாதாஜி? படிக்கிற மாதாஜி. ஆன் ஆகுறதுக்கே எனக்கு லேட் ஆகுது. ஓ அப்படியா? கொஞ்சம் ரெடியா வச்சுங்க. லீலாவதி மாதாஜி முடிச்சு விட்டனா நீங்க ரெடியா வச்சுங்க. சோ தட் யூ கேன் இமிடியேட்லி போட்டுட்டோம். ஏன்னா அடுத்து நீங்க ஆல்பாபெட்டிக்கலா பாருங்க, எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அடுத்த நீங்க தான் படிங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிப்பா. ஓகே ஓகே மாதாஜி. பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்தப்ய ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புன புன பூதக்ராமம் இமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரக்ருதிர் வசரத் அவசம் பிரகிருதேர்வசாத் வசாத். ஓகே, ஹரே கிருஷ்ணா. The whole cosmic order is under. இதே தான் திரும்பி திரும்பி சொல்றேன். எல்லாம் the whole thing காஸ்மிக்ல என்னெல்லாம் இருக்கு, எல்லாம் பிளானட்ஸ் அண்ட் ஸ்டார்ஸ் அண்ட் என்னெல்லாம் இருக்கு, சூரியன்கள், எவ்வளவு சூரியன்கள், அது மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. எல்லாமே இது அண்டர் மீ, என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. பட் மை வில், by my will, sorry, the whole cosmic order is under me. By my will it is manifested again and again, and by my will it is annihilated at the end. என்னுடைய சொந்த என்னது இது, என்னோட சுய இச்சையினால நான் அது எல்லாத்தையும் தோற்றுவிப்பேன். எனக்கு எப்போ அது அழிக்கப்பட வேண்டுமோ அதெல்லாம் அழிக்கப்பட்டு விடும். அதெல்லாம் நான் அழிக்கவும் செய்வேன் அப்படின்னு. ஸோ இட்ஸ் லைக் டிராயிங் சம்திங் இல்லையா? அந்த குழந்தைலாம் அப்படி ட்ரா பண்ணுவா, அப்புறம் ரப் பண்ணுவாள். அந்த மாதிரி அவர் இல்லை கிராஃப்ட், இப்படி கிராஃப்ட் எல்லாம் பண்ணுவேன். இது சரியில்லைன்னு சொல்லிட்டு கழிச்சுட்டு திரும்பி வரணும். அந்த பிளேடோ வச்சு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த கிளையை வச்சு பண்ணுவா. அது சரியா வரலையா, திரும்பி இப்படி உருண்டை இப்படி பண்ணி திரும்பி என்னத்தையோ பண்ணுவா. அது போல பகவான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இது இத்தனை பெரிய விஷயத்தை அவர் பண்றார். நினைச்சும் போது எல்லாத்தையும் பிறக்க வைக்கிறார், கிரியேட் பண்றார். அவர் நினைச்ச மாத்திரத்துல எல்லாத்தையும் ஒடுக்கின்றார். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு, தானாகனா இவர் பண்றார். இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றன. அப்புறம் அப்போ படிங்க, ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. படிமாம் தானி கர்மாணி நிபத்னாந்தி நந்தி தனஞ்சயம் ஜய உதாசீன வதசீனம் சக்தம் தேஷி கர்மசி அசக்தம் தேஷு கர்மசு சீலசு கர்மசு. ஓ தனஞ்சயா, all this work cannot bind me. நான் பண்றேன். அப்ப எனக்கு ஏதாவது அதனால லாபமோ, அதனால எனக்கு ஏதாவது நஷ்டமோ இல்லையா, அதனால எனக்கு ஏதாவது பாதிப்போ, அது கர்மா பலன் ஏதாவது வருமா அவருக்கு? இவருக்கெல்லாம் கர்மா கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கிருஷ்ணா அவர் தான் கடவுள். ஓ தனஞ்சயா, all this work cannot bind me. I am ever detached. நான் படைக்கிறேன், அதனால என்னுடையதுன்னு சொல்லிட்டு நான் கிளைமும் பண்றது இல்லை. அதான் அவரோட 6 ஒப்பலன்ஸ்ல என்னது, இஸ் துறவு. எல்லாம் ஒரு காற்றும் கொடுக்குறார், தண்ணியும் கொடுக்குற, எல்லாம் பண்றாரு. ஆனா அவர் துறவு. இஸ் நாட் அட்டாச் டு எனிதிங். நம்ம ஒரு பின்னு வாங்கினா கூட, நான் வாங்கினது தொடாதே, அது இது நம்ம சொல்றோம். நமக்கு அவருக்கு என்ன டிஃபரன்ஸ்? இதுதான் டிஃபரன்ஸ். we are very possessive. அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. எல்லாம் படைத்திருக்கார், ஆனா அவர் எதுலயும் பந்தப்பட்டுக்காம அப்படி இருக்கார். இஸ் ஆல்வேஸ் எவர் டிட்டாச்ட், சீட்டட் ஆஸ் தோ நியூட்ரல். எல்லாம் படைத்துட, என்னோட கடமை எல்லாம் படைத்து விட்டாச்சு. இனிமே உங்க ராஜ்யம், நீங்க உங்களுக்கு எப்படி அதை யூஸ் பண்ணுமோ பண்ணுங்க. நீங்க எப்படி பண்றோம் அதுக்குள்ள அந்த ரியாக்ஷனை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு விட்டுருவார். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை எப்படி உட்கார்ந்து இல்லையா? அர்ஜுன் அப்படி உட்காந்து கேட்கறா. ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த போட்டோ, எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சொன்னேன் இல்லையா, ஜெயஸ்ரீ மாதா ஒரு சைட்ல இருந்து எடுத்து போடுறேன் நான். எவ்வளவு அழகா இருக்கு அது. இவர் இவருடைய பிரபஞ்சத்தை பத்தி எல்லாம், இவருடைய எனர்ஜியை பத்தி சொல்றாராம். அர்ஜுனா இப்படி காது கொடுத்து அப்படி கேட்டு இருக்காரு. அப்படி உன்னிப்பா அவரை பார்த்துட்டு, அந்த டிராயிங் இஸ் வெரி பியூட்டிஃபுல். அப்படி நல்லா இருக்கு மாதாஜி, நல்லா இருக்கு, அழகா இருக்கு. சொல்றேன் இல்ல, ஒரு டிராயிங் ரொம்ப நல்லா இருக்கு. நான் அதை ஒரு பார்த்து தேடி, முன்னாடி இருக்கல, இதெல்லாம் இருக்கல. அப்ப இந்த டைம் தான் எனக்கு ஐ ஃபவுண்ட் இட். அப்ப சரி அது யூஸ் ஆகுமே சொல்லிட்டு போட்டுருக்கேன். நமக்கு என்னன்னா, நம்ம வெறும் வேர்ட்ஸை விட பிக்சர் பார்த்தா இன்னும் நல்லா எஃபெக்டிவா இருக்கும். மூவிங் பிக்சர் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆடியோ வெறும் இந்த ஸ்டில் பிக்சரை விட, அதனால மூவிஸ் எல்லாம் இன்னும் நல்லா மூவி. ஸ்ரீதேவி. அப்ப இது என்ன சொல்ற, தனஞ்சயனை செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். பண்றது பண்ணியாச்சு, எல்லாம் உங்களுக்கு வேண்டிதான். உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்க. அண்ட் அதோட ரியாக்ஷன் நீங்க அனுபவிக்க போறீங்க. நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். ஓகே, இதுதான் லார்ட்ஸ் கிருஷ்ணாஸ் ரிலேஷன்ஷிப். அடுத்து படிக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா இன்னும் வரல, அந்த ஸ்லோகம் வரும்போது நீங்க படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. அப்ப இது என்னது, லார்ட் கிருஷ்ணாஸ் ரிலேஷன்ஷிப் வித் கிரியேஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன். அவர் கிரியேட்டும் பண்ற, டிஸ்ட்ரக்ட் பண்ற. இப்ப அது எப்படி பண்றான்னு பார்க்கலாம். மெட்டீரியல் வேர்ல்ட், அது இங்கே இருந்து ஆரம்பிக்கணுமா? டிஸ்கஷன் ஆன் லார்ட் கிருஷ்ணாஸ் ரிலேஷன்ஷிப் வித் கிரியேஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன். இங்க என்னது, மெட்டீரியல் வேர்ல்ட் இன்ஃபீரியர் எனர்ஜி ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் என்னது, அவருடைய நல்ல சுப்பீரியர் எனர்ஜி வந்து உயிர்வாழிகள், அவருடைய இன்ஃபீரியர் கொஞ்சம் தரம் கம்மியா உள்ளது இந்த இயற்கை. அதால வந்து அந்த இயற்கை கிரியேட் பண்றாரு, மெட்டீரியல் வேர்ல்டு கிரியேட் பண்றாரு. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, ஹவு கிருஷ்ணாஸ் கிரியேஷன் ரெஃப்யூஸ் த மாடர்ன் கான்செப்ட் ஆஃப் இவல்யூஷன். இப்போ மாடர்ன் சயின்டிபிக் தியரியில எப்படின்னாக்கா, இப்படி எல்லாம் பகவான் எல்லாம் வந்து எல்லாம் படைக்கலை, மனிதன் இணைந்தான், மனிதன் வாட் எவர் மேல் ஃபீமேல் இணைந்ததுனால ஒரு முட்டை ஃபார்ம் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட்ல இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாத்தை மீட் பண்றேன். வந்து ஒரு என்னது, ஒரு இனம் தழைக்கணும்னாக்கா இட் இஸ் அந்த போத் மேல் ஃபீமேல் வந்தாதான். இது சயின்டிபிக்கலி தே ப்ரூவ் தட் வே. இல்லை பகவானோட ஞானம் இல்லாதவங்க. ஸோ அது மாதிரி கிருஷ்ணாஸ் கிரியேஷன் ரிஃப்யூஸ் த மாடர்ன் கான்செப்ட் ஆஃப் த மாடர்ன் கான்செப்ட் ஆஃப் இவல்யூஷன். எப்படி இரண்டு இது வந்தாதான், அப்போ எப்போ பிறந்து எப்போ வளர்றது, அப்போ இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். ஆனா அப்படி கிடையாது. என்ன கொடுத்துருக்கு, மாடர்ன் கான்செப்ட் தெர் இஸ் கிராஜுவல் இவல்யூஷன் ஆஃப் ஸ்பீஷீஸ். மெதுவா வந்தது, நம்ம எல்லாம் குரங்கிலேருந்து வந்தோம்லாம் சொல்றாளே, ஏன் அப்படி பார்த்தா அப்ப குரங்கு இன்னமும் இருக்கு. அப்போ அதுவும் வந்து ப்ரூவ் ராங். குரங்குலேருந்து மனிதன் வந்தால் என்றால் இன்னமும் குரங்கு இருக்கக்கூடாது, எல்லா குரங்கும் மனிதனா மாறி இருக்கணுமே, அது ஆகலையே. ஸோ அந்த தியரி இஸ் ஆல்சோ ரெஃப்யூட்டட். அது வந்து ப்ரூவ் ராங் அப்படின்னு. ஆனா நிறைய அனிமல்லாம் இருந்தது, எல்லாம் எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுத்து, அந்த மாதிரியும் வந்திருக்கு. பட் இட் இஸ் நாட் தட் வே, அந்த மாதிரி ஆகலை. There is a gradual evolution of species from one to another, beginning from creation. Creationல இருந்து ஒரு சின்ன இது வந்தது, அதுல இருந்து வேறொன்னு வந்தது, அதுல இருந்து வேறொன்னு, அந்த மாதிரி அவங்க சயின்ஸ் says that. But Krishna's creation எப்படின்னாக்கா, all species of life are created immediately. ஒரு கிரியேஷன் பண்ணியாச்சு, என்னது, பிரபஞ்சத்தை படைத்து விட்டார். அப்புறம் எல்லா உயிர்வாழிகளையும் படைத்தார். ஏன்னா உள்ள உட்கார்ந்து இருப்போமே, நம்ம தான் அவருடைய உடல்லயே அவ்வியக்த நிலையில உட்கார்ந்து இருக்கோம், எல்லாம் வெளிப்பட்டுரும். ஆனா என்னது, எந்த ரூபத்துல வழிபடுவோம் தெரியாது. இட் டிபெண்ட்ஸ் ஆன் த கர்மா. இவ்வளவு பகவானுக்கு ஞானம் இருப்பானா, அவர் அதனால்தான் கடவுள். நமக்கு நம்மளோட ஒண்ணும் தெரியறது இல்லை. அவர் கடவுள்னாக்கா அவருக்கு அந்த பொசிஷன்னா ஹி நோஸ் எவ்ரிபடி. அவரே சொல்றாரு, எனக்கு எல்லாருடைய பாஸ்டும் தெரியும், பிரசன்டும் தெரியும், ஃபியூச்சர் என்ன ஆவாங்க அதுவும் தெரியுது. சோ கிருஷ்ணாஸ் கிரியேஷன், ஆல் ஸ்பீஷீஸ் ஆஃப் லைஃப் ஆர் கிரியேட்டட் இம்மிடியட்லி. எல்லாம் அவர் மூச்சை வந்து இப்படி விடும்போது என்னது, எக்ஸைல் பண்ணும்போது எல்லாம் படைக்கப்பட்டு விட்டது. இப்போ கிரியேஷன் ஆகும்போது immediately along with the universe at the beginning of creation எல்லாம் பறவைகள், மரங்கள் எல்லாம் அந்த என்னது பிரபஞ்சம் எல்லாம் படைக்கப்படும் போதே எல்லாம் வந்தாச்சு. and not one after another. இது ஒரு பறவை வந்தது, அப்புறம் வேற ஒரு பறவை வந்தது, மேட்டட், ஒரு குழந்தை பிறந்தது, 4 குழந்தை, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. based on desire and past deeds of living. நம்ம வந்து நம்மளுடைய ஆசையும் நம்மளோட பூர்வ ஜன்மத்து என்னது செயல்களும் சேர்ந்துதான் நம்ம வந்து வேறொரு பிறவியா எடுக்கிறோம். அதுவும் நம்ம படிச்சோம் இல்லையா, 8th சாப்டர்ல, ஒரு ஆசையோட நம்ம இறக்குறோம். அந்த டியர்னு இறந்தாரே பரதர், பரத மகாராஜா டியரா ஆயிட்டார். அந்த மாதிரி ஒரு ஆசைகளை வைத்து, ஆசை பூர்த்தி ஆகல, அந்த ஆசையே மனசுல இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இறக்கும்போது எந்த ஆசை பூர்த்தி ஆகலையோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு வேண்டி ஒரு உடலை எடுத்து பிறக்கிறான். சோ அந்த மாதிரி அண்ட் வித் ஆக்ஷன் ஆல்சோ, அதோட வந்து ரியாக்ஷன் மாதிரி. சோ அதனாலதான் ஒருத்தரும் உயிர்வாழிகள் பிறக்கிறார்கள். How the material world is maintained if Krishna as Paramatma is aloof. எப்படி பகவான் வந்து நான் அதுல எல்லாம் பந்தப்பட்டுக்கிறது, நான் அங்க இருக்கேன் அப்படின்னா எப்படி இதெல்லாம் மெயின்டைன் ஆகுது? இஸ் a maintainer also. கண் பார்வை, அவருடைய கண் பார்வையோ ஏதோ இப்ப நம்ம கண்டோரோல பண்றோம் அப்படித்தானே சொல்றோம் இல்லையா. பகவானுக்கு வந்து சாப்பாடெல்லாம் நம்ம டெய்லி ஆஃபர் பண்றோம். அவரை சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் நம்ம 4 இட்லி வச்சு அவர் 2 இட்லி என்னைக்கு சாப்பிட்றாரோ போச்சு, அன்னைக்கு ஸ்டாப் பண்ணிடும். இல்ல அவ்வளவுலாம் எங்ககிட்ட மாவு இல்லப்பா, டெய்லி உனக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு இல்ல, ஏதோ கண்ட்ரோல்ல பண்றியா அதனால நான் கொடுக்குறோம். அதுவே பண்ண மாட்டேங்கிறோம், அது வேற விஷயம். நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஆக்சுவலி அவருக்கு படைக்கணும், அதுவே நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். அவர் இங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்புறம் க்ளோஸ்ட், அந்த சாப்டரே க்ளோஸ். இதெல்லாம் கொடுத்து கட்டுப்படி ஆகாத ரேஷனுக்கெல்லாம் நிறைய ரொம்ப காஸ்ட்லியா எடுத்துன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். சோ வந்து அப்ப எப்படி மெயின்டைன் பண்றாரு? அவர் தான் இங்க இல்லைன்னா அத பரமேஸ்வரா அவர் எப்படி வந்து அலூஃபா இருந்து எப்படி மெயின்டைன் பண்றாரு? கிருஷ்ணா சுப்ரீம் வில் இஸ் ஆல்வேஸ் பிரசன்ட். அவர் எப்படி இருக்கார்? அவர் வந்து சுப்ரீம் வில்னா என்னது? அவருடைய இச்சை, அவருடைய ஆத்மா இதுல வந்து அவர் எப்பவுமே சுப்ரீமா இருக்கார். நோ டைரக்ட் இன்வால்வ்மெண்ட் ஆஃப் த லார்ட். ஹி ஹிம்செல்ஃப் டஸ் நாட் கிரியேட் ஆர் டிஸ்ட்ராய். அவர் கிரியேட் பண்றானாலும் டைரக்டா கிரியேட் பண்ண மாட்டார். அந்த இது இருக்கு,
இயற்கையோட முக்குணங்கள் அதை வைத்துதான் படைக்கிறார். டைரக்டா அவர் படைக்கிறது இல்லை. So what is the basis of creation? அதுக்கு அதோட ஆன்சர் போட்டிருக்கு. கிருஷ்ணா supreme will is always present. Everything is definitely under supreme will of the Lord. எது நடந்தாலும் என்ன நடக்கிறதோ எல்லாமே பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். பிகாஸ் he enters as 3 விஷ்ணு ஃபார்ம்ஸ் into the மகத் தத்வா டு கிரியேட். அவர் வந்து 3 விஷ்ணு, அதான் காரணோதக விஷ்ணு எல்லாம் அது அவளுக்கு டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு. காரணோதக விஷ்ணு அந்த ஃபார்ம் எடுத்து நான் இதெல்லாம் பண்றேன். அப்புறம் நான் ஒரு அண்டங்களுக்குள்ளும் போயிட்டு நான் வந்து கர்ப்போதக விஷ்ணு நான் இந்த வேலையெல்லாம் பண்றேன். அப்புறம் ஒரு உயிர்வாய்களுக்குள்ளேயும் போய் க்ஷீரோதக விஷ்ணு வந்து நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு வேலையை எடுத்துன்னு பண்றார். So that is how he does. As a Krishna, he doesn't do anything, but he takes plenary நிறைய ஒரு எக்ஸ்பென்ஷன் பண்ணி அவர் பண்றார். நோ டைரக்ட் இன்வால்வ்மெண்ட். அப்ப என்னது மெட்டீரியல் நேச்சர் ஆக்ட்ஸ். மெட்டீரியல் நேச்சர் இந்த முகுணங்கள் ஆக்ட்ஸ் பை லார்ட்ஸ் டிசைர். பகவான் விருப்பப்படுறார். முகுணங்கள் வந்து ஓகே ஓகே ஐ வில் டூ இட். மாயா சக்திகள் வந்து அவருக்கு கட்டுப்பாட்டுல இருக்கும். அவ மூலமா தான் எல்லாமே படைக்கப்படுறது. Which implies Krishna has no direct involvement but acts through material nature. இயற்கை மூலமா அவர் வந்து இயற்கையோட குணங்கள் மூலமா தான் அவர் வந்து நம்ம எல்லா உயிர்வாய்களை படைக்கிறார். What is the basis of creation? Creation takes place to accommodate inclination or the desires of various living entities. அப்ப அது வந்து எப்படி கிரியேஷன் அப்ப எப்படி பண்றாருன்னா, யாரெல்லாம் என்னெல்லாம் ஆசைகளை வைத்து வச்சுட்டு இருக்கோமோ, இப்ப இறக்குற தடவை நான் என்னோ இருந்திருக்கும். போன் பண்ணிக்கா கரோட்பதி பார்த்துட்டே எப்பப்பா அந்த சீட்ல நான் உட்கார்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டேன்னா அடுத்த ஜென்மத்துல மேபி கரோட்பதியா ஆவேனா இருக்கும். ஸோ ஏதோ ஆசையில நம்ம வந்து இறக்குறோம்னா அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு திரும்பி பகவான் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அதுதான் நம்ம வந்து 3rd சாப்டர் 4th சாப்டர்லாம் ரொம்ப பார்த்தோம். நியூடிட்டி ரொம்ப குறைந்த ஸ்கின் காட்டுறா போல எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹியூமன் ஃபார்ம் வந்துட்டு தான் நம்ம தான் துணியை போட்டுக்க முடியும். இருந்தாலும் நான் வந்து துணியை காட்ட பிடிக்கணும். அதுதானே உனக்கு பிடிக்கும் இல்லையா? அப்ப அது போல உனக்கு நிறைவேற்றுறேன். நம்ம இதை எதிர்பார்க்க மாட்டோம். அடுத்த ஜென்மம் நான் வந்து மரமா போனோம்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். எனக்கு வந்து நியூடிட்டி பிடிக்கும், எனக்கு வந்து ஸ்கின் காட்ட பிடிக்கும், அந்த மாதிரி இருந்தா போதும். அவர் தீர்மானம் பண்ணுவார். ஓ அப்படியா, அப்போ ஹியூமன் ஃபார்ம்னா உனக்கு லாய்க்கு இல்ல, நீ மரமா போயிடும், இல்ல அப்புறம் கண்டதையும் சாப்பிடணும் அப்படின்னா நீ பண்ணியா போயிடும். அந்த மாதிரி அவர் வந்து he will term எது நமக்கு கிடைக்கணும். நம்ம யாருமே பண்ணியா போனலாம் எதிர்பார்க்க ஆசைப்பட மாட்டோம். ஆனா நம்மளோட ஆசைகள் காரணம் நம்மளோட என்னெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் இருக்கோமோ அதோட ரியாக்ஷன் நமக்கு அந்த மாதிரி ஒரு உடல் கிடைக்கும். பெரிய ஒரு இது இல்ல. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? யார் சொன்னேன்னா ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி எங்க போயிட்டாங்க? நெட்டு போயிடுத்தவங்களோட பார்த்தா. ஓகே, சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. ஓ, ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டாங்க. யார் பேசுறா? வந்துட்டாள். படிங்கோ படிங்க மாதாஜி. 9.10 படிக்கணும் மாதாஜி. மாதாஜி நெட் வந்து போகுது. நீங்கதான். நான் தான் படிக்கிறேன் மாதாஜி. மயா த்யக்ஷேன பிரகிருதிஹ சுயதேஜ சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜெகத் விபரிவர்த்ததே. பிரகிருதி அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல பிரகிருத்தின்னு எண்ட் ஆகும்னா நீங்க பிரகிருதிஹான்னு படிச்சிடல. அது மாத்திரம் தான். இட்ஸ் வண்டர்ஃபுல்லி ரெட். நீங்க கூட இப்ப இதெல்லாம் அப்ளை பண்ணலாம் மாதாஜி. கொஞ்சம் கூட இன்னும் ஒரு 2 மாசம் போட்டோம், நல்லா படிச்சிருங்கோ. அண்ட் அப்ளை ஃபார் ஏகாதசி அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்னது? this material nature is working under my direction. நான் வைக்கிற சட்டம் தான். நான் அதுல வந்து மேற்பார்வை தான் பார்த்துருக்கேன். நான் அதுக்குள்ள இல்லைனாலும் இப்படி நான் பார்த்தா போதும். நம்ம வீட்லயே பாத்துக்கலாம். அம்மா வந்துட்டாங்க வேலைக்கு போறவாளோட வீட்டுல எல்லாம் பாக்கலாம். ஏன்னா மை பேரண்ட்ஸ் ஆர் ஒர்க்கிங். அப்ப எங்களுக்கு தெரியும் அம்மா அப்பா வராங்க அப்படின்னா ரொம்ப குவைட்டா ரொம்ப நல்ல குழந்தைகள் மாதிரி இருக்கும். அது வரைக்கும் கூத்தடிப்போம். அதெல்லாம் இப்ப நம்ம என் பசங்களும் அந்த மாதிரி இருந்தாங்க. அது ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். ஓ, கடவுள் பார்த்துட்டு இருக்காருன்னா இப்ப எல்லாம் அவருடைய கண் பார்வையில எல்லாம் மரியாதைக்கு ஓடும். அந்த ஒரு இது இருந்தது குழந்தைகளோட இதுல போட்டிருக்கேன் நான். அப்படி வந்து இப்படி பகவான் இருக்கார். அவரோட வந்து ஒரு கயிறு இப்படி ஒரு பிளானட்லயும் சுத்தி இருக்கு. அந்த ஒரு பிளானட் இப்படி பண்ணும்போது அப்படி இழுக்கிறேன் அப்படின்னு கண்ணை முடிச்சு அப்படி இழுக்கிறாரு. அப்புறம் ஒழுங்கா அது போறது. அந்த மாதிரி ஒரு அனிமேஷன் இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். So material nature is working under my direction. நான் படைத்திருக்கேன், இப்படி இருக்கணும்னு சொல்லியாச்சு. அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். I have to just see அதெல்லாம் ஒழுங்கா ஓடிட்டு இருக்கு. அதுதான். Oh, son of Kunti, and it is producing all moving and unmoving beings. அந்த பிரகிருதி தான் எல்லாத்தையும் படைக்கிறது. நான் வந்து இன்டைரக்டா, அப்கோர்ஸ் நான் தான் படைப்பாளி.
கண்ட்ரோலர் எல்லாம் கரெக்ட். ஆனா த்ரூ நேச்சர் நான் எல்லாம் படிக்கிறேன். By its rule, the manifestation is created and annihilated again and again. இந்த மாதிரி நான் வந்து திரும்பி திரும்பி எல்லாத்தையும் பிறக்கவும் வைக்கிறேன், திரும்பி திரும்பி எல்லாத்தையும் இறக்கவும் வைப்பேன். குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, அதான் இந்த ஜட இயற்கைங்கிறது என்னதுனாக்க இதுதான் என்னது மாயா. மாயா என்ன சொல்லுவா, நேச்சர்ல வந்து மாயா இருக்காங்க. அந்த மாயாவோட குணங்களால தான் நான் வந்து என்னுடைய டைரக்ஷன்ல நான் சொல்லுவேன் இன்ஸ்ட்ரக்ஷன், அக்கார்டிங்லி they do it. எனது மேற்பார்வையில் செயல்பட்டு இந்த ஜட இயற்கை, புத்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அடுத்த செக்ஷன் போயிடலாம். 11ல இருந்து 15. நான் வர்ஷிப்பர்ஸ், யாரெல்லாம் பகவானை வந்து வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்கள். ஃபூல்ஸ் யாரு? மேபி டாக்டர்ஸ், என்ஜினியர், சர்ஜன்ஸ் அண்ட் லாயர்ஸ், யார் வேணா இருக்கலாம் நம்ம பௌதிக உலகத்துல. ஆனா கிருஷ்ணரை பத்தி தெரியாம இருக்கிறவங்க எல்லாருமே fools. Fools who think Krishna is an ordinary human being and possessing a temporary form. இப்ப வந்திருக்கான், முன்னாடி அவ்வியக்தமா ஒரு உருவம் இருக்கல, ஆனா இப்ப பிறந்திருக்கான் கிருஷ்ணர் ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல மாடு மேய்க்கும் பிள்ளையா பிறந்திருக்கான் அப்படின்னு நினைக்கிறவங்க பிகம் ஏத்திஸ்ட். அவங்க எல்லாம் யாரு? பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம ஏத்திஸ்ட், அவங்களுக்கு பேரு. பகவான் நம்பிக்கை இல்லாம இருக்காங்க. அண்ட் ஆர் டிஃபீட்டட் இன் தேர் எண்டவர்ஸ். அவங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அதான் டிஃபீட்டட் இன் தேர் எண்டவர்ஸ்னா என்னது? அவங்களுக்கு முக்தி கிடைக்காதுன்னு. ஏன்னா அவங்க பிறவி எடுத்தது நோக்கம் என்னது? மனித பிறவி எடுத்து ஒரு மனித பிறவிதான் எல்லா ஞானமும் இருக்கும், எல்லாம் புரிஞ்சு நம்ம போலாம். ஒரு அனிமல்ஸ்க்கோ ஒரு பேர்டுக்கோ எனி அதர் ஸ்பீஷிஸ் அதர் தன் ஹியூமன் பீயிங் அவளுக்கு பாவ புண்ணியம் கிடையாது. ஒரு உருவம் எடுத்திருக்கா, அது வந்து அது சாகிறது வரைக்கும் அந்த உருவத்துல இருக்கும். அடுத்த ஒரு உருவம் எடுத்தா அந்த உருவம் போறது வரைக்கும். நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு ஈஸியா யூ கேன் டிரான்சென்ட் ஆல் திஸ். நம்ம மனித உருவம் எடுத்ததுனால எனக்கு ஞானம் இருக்கு, புத்தி இருக்கு. இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? டக்கு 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 டக்குன்னு இந்த இது என்ன சொல்லுவா, அந்த என்னது யூ டேக் என்ன ஸ்காலர்ஷிப் இல்லை என்னது என்ன அந்த வேர்டு மட்டும் எடுத்து ஒரு கிளாஸே இன்னொன்று கிளாஸ் இல்லை, அது 2 கிளாஸ் தள்ளி போவாங்க. அதுக்கு என்னது? டபுள் ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷன் எங்க கிடைக்கும்? ஒன்லி ஹியூமன் ஃபார்ம்ல தான் கிடைக்கும். ஏதோ சாதாரணமா இருக்கான் அப்படின்னா இல்ல, அதுக்குள்ள இன்னும் பக்தி பண்ணி அப்படியே அங்கேயோ போயிட்டானேனா அவருக்கு அந்த தகுதி எங்க இருக்கும்? ஒரு ஹியூமன் பீயிங்கு தான் இருக்கும். ஒரு அனிமலுக்கோ பேர்டுக்கோ ஒரு வேறொரு ஸ்பீஷீஸ்க்கு இருக்காது. ஆனா என்ன பண்றான்? அவன் வந்து ஹியூமன் ஃபார்மா எடுத்துட்டும் வேஸ்டிங் இஸ் லைஃப். அவன் வந்து டிஃபீட்டட். என்ன பர்பஸ் அவன் ஹியூமன் ஃபார்ம் வந்தது? he can improve himself, either go to கோலோகா இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு ஹையர் இதுக்காவது போனா அவன் வந்து இஸ் பீன் டிஃபீட்டட். கிருஷ்ணரை ஒரு தற்காலிக உருவம் கொண்ட ஒரு சாதாரண மனிதர் என்று நினைக்கும் முட்டாள்கள் நாத்திகர்களாகி தங்கள் முயற்சிகளில் தோல்வி அடைகிறார்கள். அப்புறம் டெஃபினிஷன் 13ல இருந்து 15 என்னன்னா, மகாத்மாவோட என்ன டெஃபினிஷன் அப்படின்னா யாரு? நம்ம மகாத்மானா காந்தி தான் மகாத்மா. அது மாதிரி பாலிடிக்ஸ்ல எல்லாம் மகாத்மா கிடையாது. ஆக்சுவல் ஆன்மீகமா பார்த்தா மகாத்மா யார சொல்லுவா அப்படின்னு. அண்ட் குவாலிஃபை, அவனுக்கு என்ன இது இருக்கும்? குவாலிஃபிகேஷன், அவனுக்கு என்ன ஒரு இது இருக்கும், தகுதி இருக்காங்க. ஒரு மகாத்மாவின் வரையறை மற்றும் தகுதிகள். எஸ், எல்லாரும் படிச்சுட்டா இல்லையா? சுதந்திர தேவம் அதை படிக்கணும். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. அப்போ ஆன் பண்ணி வச்சிருந்தா சரி. இப்ப படிங்க பாமினி மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவஜானந்தி மாம் மூடா மானுஷம் அஸ்திரம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூதம் மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ மிஸ்டேக் அட் ஆல் மாதாஜி. எங்கயோ போயிட்டீங்க. ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நீங்க அப்படியே அப்ளை பண்ணலாம். ஆனா இது ரொம்ப ஈஸியா ஹரே கிருஷ்ணா. அப்ப ஃபூல்ஸ் டிரைட் மீ என்ன சொல்றாரு? முட்டாள்கள்லாம் என்னை வந்து இப்ப பழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி வந்து இன்சல்ட் பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. when I descend in the human form, நான் வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வரும்போது அவங்களுக்கு என்னுடைய ஆழ்நிலை உருவம்லாம் புரிய மாட்டேங்கிறது. ஏதோ ஒரு என்னை வந்து கீழே மட்டமா நினைக்கிறாங்க. they do not know my transcendental nature and my supreme dominion over all that be. நான் எதெல்லாம் படைத்து எதெல்லாம் நான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன் அதெல்லாம் ஒண்ணுமே புரியாது அவங்களுக்கு. அவங்க பாக்குறதுல அந்த உருவம் தான் பாக்குறான். ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை அதுதான் பாக்குறாங்க. யாரு? முட்டாள்கள். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். எனது பரம இயற்கை என்னது? ஆக்சுவலி ஐ ஜஸ்ட் டேக்கன் a form of a கிருஷ்ணா. ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை ஒரு கிருஷ்ணாங்கிற ரூபத்துல இருக்கேன். மை ஒரிஜினல் நேச்சர் என்னது? அவள் பெரிய உலகளாவியது. அதனால அடுத்த சாப்டருக்கு படி போட்டு இருக்காரு. அடுத்த சாப்டர் இஸ் அபவுட்
உலகளாவிய வடிவத்தில் அவர் என்ன மாதிரி இருக்காரு. 10th 11th இஸ் சூப்பர். யாரும் மிஸ் பண்றதுனாக்கா யூ மிஸ்ஸிங் சம்திங் இன் லைஃப், நாட் சாப்டர். லைஃப்லயே நம்ம என்ன மிஸ் பண்றோம்னு அர்த்தம். அதனால இப்ப 9th இஸ் ஜஸ்ட் அதுக்கு ஒரு அடிஸ்தானம் தான் கொடுத்துருக்கும். சோ என்னது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அறியார்கள். they are just thinking. இதை வந்து யாரு கொடுத்துருக்கான்னு தெரியல. சம்படி அவருக்குதான் அவரோட கசின்ஸே அவருக்கு எனிமையா இருந்திருக்காரு. யாரு தெரியல. சாப்பிடுறீங்களா? என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. என்கிட்ட பேசினாளா? இல்லை. ஓகே, இப்ப இதுல என்னது? இது வந்து 3 அண்டர்ஸ்டாண்டிங் தீஸ் 3 டேர்ம்ஸ். ஒண்ணு வந்து ஜானந்தி, அஜானந்தி, அவஜானந்தி, இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும். ஜானந்தின்னா என்னது? ஜான்னேக்கா. அது ஹிந்தியில தெரிஞ்சவளும் புரியும். ஜான்னேக்கா, ஜானானா என்ன அர்த்தம்? புரிஞ்சுட்டேன் அப்படின்னு. அண்டர்ஸ்டாண்டிங், நோயிங் அபவுட் எதையோ பத்தி புரிஞ்சுக்கிறது. நோயிங் அபவுட், இப்ப நம்ம எதை பத்தி படிக்கிறோம்? கிருஷ்ணா. சோ நோயிங் அபவுட் லார்ட் கிருஷ்ணா இன் ட்ரூத் லீட்ஸ் இன் லிபரேஷன். பகவானை புரிஞ்சுக்கிறோம், அதுக்கு வந்து நமக்கு முக்தியும் கிடைக்கும். 4.9 கொடுத்துருக்கு ஜானந்தி, இந்த வேர்டு வருது அதுல. அப்புறம் அஜானந்தி, அதனாலதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதே மாறிடும், அந்த அர்த்தமே மாறிடும், ஆப்போசிட் ஆயிடும். இக்னோரன்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா கண்டினியூ இந்த சைக்கிள். அப்ப அந்த மாதிரி புரியாதைக்கு, பகவானை வந்து புரிஞ்சகாதிக்கு இருக்கிறவங்க, அப்ப என்ன ஆகும்? அவங்க வந்து திரும்பி இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருப்பாங்க. அவஜானந்தின்னா ஒரு ஹை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பகவானை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிறது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் கிருஷ்ணா will lead to increased bondage. நாட் ஓன்லி பிறப்பு இறப்பு மாத்திரம் இல்ல, இன்னும் கிரேட்டர் சஃபரிங் கிடைக்கும். இன்னும் வந்து தப்பா பகவானை நினைத்துண்டு அந்த மாதிரி பண்ணப்போ என்ன தப்புன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, நம்ம பகவான் வேறொரு ரூபத்துல பாக்குறோம். கடவுள் இங்க இருக்காரு கிருஷ்ணான்னு, இல்ல நான் வேற கடவுளை நம்புறேன். அந்த மாதிரி பகவான் மூலமா தான் எல்லாமே வந்து எல்லாம் டிபார்ட்மெண்ட் வைஸா அவர் பிரித்துதான் வச்சிருக்காரே தவிர, இந்த கடவுள் தான் எனக்கு பிடிக்கும், இந்த கடவுள் தான் எனக்கு எல்லாம் கொடுக்குறாரு. கிருஷ்ணா இஸ் ஜஸ்ட், அது வந்து கிருஷ்ணன் கோயில்ல அது வந்து நார்த் இந்தியன்ஸ் பண்ணுவாங்க, கேரளாத்துல பண்ணுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைக்க கூடாது. எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட தான் வந்தது. சோ அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் கிருஷ்ணா என்னாகும்? will lead to increased bondage. இன்னும் நிறைய பாண்டேஜ் அனுபவம் டிஸ்கிரைப்ட் இன் பகவத்கீதா 9.12. கிரேட்டர் சஃபரிங், இன்னும் நிறைய நம்ம சஃபரிங் மேற்கொள்ளணும். சுதந்திரதி மாதாஜி வந்துட்டீங்களா? புவனேஸ்வரி மாதா எப்படி? மோகாஷமோகா கர்மாணோ மோக ஞான விஷேதசக ராட்சசிம் ஆசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ரீதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ணா. எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சுட்டாரு. ஓகே, எல்லாரும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் வராது. இன்னும் ஒரு எத்தனை 13-15 சாப்டர் வரதுக்குள்ள எல்லாம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஓகே, those who are thus bewildered, இந்த மாதிரி வந்து குழப்பத்துல இருக்கிறவங்க யாரு? நம்பிக்கை இல்லாதவங்க தான் எத்தியிஸ்ட். அதுக்கு அவன் என்னது? நம்பிக்கை இல்லாதவருக்கு தமிழ் என்ன வேர்டு உண்டு? பகவான் இடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் நாஸ்திகர் மாதாஜி. நாஸ்திகர். கரெக்ட் நாஸ்திகர். வேர்டு இருக்கிற போல இருந்தது. கரெக்ட், ஆஸ்திகர் நாத்திகர்கள் இந்த மாதிரி. சோ அவளால என்னது எப்பவும் குழப்பத்துல தான் இருப்பா, ஏன்னா அவளுக்கு புரியாது. So they are always bewildered, they are always confused அந்த மாதிரி. So those who are thus bewildered, அப்ப என்ன ஆகும்? They are attracted by demonic and atheistic views. அப்ப வேற விதமா பகவானை நம்பி, இது வந்து சிசுபால் அவருடைய கசின், கழுத்தை வெட்டுறது, இந்த ஸ்டோரி தெரியும் நினைக்கிறேன் இல்லையா எல்லாருக்கும். அவன் பிறக்கும் போதே 3 கண்ணு, அப்புறம் என்னது 3 கண்ணு, அப்புறம் 4 கையா சம்திங், 3 கையா நோ சம்திங் டிஃபார்ம்டா பிறக்கிறான். இப்ப என்ன ஆகும்னா, அவ அம்மா வந்து வேண்டிக்கிறான், இல்ல வேண்டிக்கல, வேண்டா வைக்கிறான், குழந்தைய வேண்டாம். ஐயோ இப்படி இருக்கு இந்த குழந்தை, அப்ப எப்படி நம்ம எப்படி எடுத்து வளர்க்கறது? எல்லாம் மக்கள்லாம் என்ன பார்த்து என்ன சொல்லுவான்னு. ஆனா ஒரு அசரீரி கேட்கறது, இல்ல இந்த குழந்தை சரியாயிடும், நார்மல் குழந்தை வரும். ஆனா யாருடைய மடியில போட்டு அந்த சடன்லி அந்த டிரான்ஸ்ஃபார்ம் இன்டு எ ப்ராப்பர் பேபி அந்த மாதிரி ஆகுமோ, அந்த கையாலதான் யாருடைய மடியில போடுறோமோ அந்த ஒரு ஆளோட கையாலதான் அவனுக்கு இறப்பும் இருக்கும். சரி பரவாயில்ல, பட் என் குழந்தை சரியாயிடுவனா? அவ அப்படின்னா சின்ன குழந்தையா இருக்குமா, அவ அம்மா அப்பாக்கு அதுதான் தோணிது. அதுக்கே நான் சொல்லிட்டு ஒருத்தரோட மடியில வச்சு பாக்குறேன், ஒருத்தரே எடுத்துக்கோ பாக்குறேன். யாரோட கையில எடுத்துட்டாலும் அந்த குழந்தை அப்படியேதான் இருக்கு. கிருஷ்ணரோட கையில வந்தவங்க, கிருஷ்ணன் குழந்தை தான் அப்போ ஒரு 6-7 இயர்ஸ் இருக்குமா, அந்த மாதிரி சின்ன இதுதான் கௌமாரம். அப்ப அவர் எடுத்துனோடனே சரியாயிடும், குழந்தையோட உருவம்லாம் சரியாயிடுது. ரொம்ப புகழ்த்தி எல்லாம் பண்ணி, தேங்க்யூ கிருஷ்ணா, உங்க கையில வந்தோடனே என் குழந்தை வந்து சரியாயிடுது. ஆனா கூடவே டென்ஷனும் வந்துடுது. என்னது? அப்ப உங்க கையாலதான் என் குழந்தைக்கு இறப்பா? அப்போ ரொம்ப கெஞ்சிக்கிறா அம்மா.
நீ ப்ளீஸ் ஒண்ணும் பண்ணிடாது, என் குழந்தையெல்லாம் ஒண்ணும் பண்ணிடாதே, 100 மிஸ்டேக் பண்றதை வந்து நீ பொறுத்துக்கோ, 101வது மிஸ்டேக் அவ அம்மா நினைச்சுதா அவ்வளவுலாம் எங்க குழந்தை எங்க தப்பு பண்ண போறான், 1-2 மிஸ்டேக் பண்ணாலும் பரவாயில்ல, 100 மிஸ்டேக் எங்க குழந்தை டெஃபினட்டா பண்ண மாட்டான், 101வது மிஸ்டேக் பண்ணும்போது அவன் அழிச்சுடு போருமா அப்படின்னு. கிருஷ்ணன் எல்லாம் இதுதானே, ரொம்ப தயாளு குணம் தானே, அதுக்கு என்ன பரவாயில்ல, பாவம் 100 இன்சல்ட்டையும் கேட்டுக்கிறார். அந்த குழந்தை வளர்றது சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரை வந்து அவதூறி பேசி அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அது அப்படிதான் வளருது. 1, 2 கவுண்ட் பண்ணி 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 ராஜசூய யாகம் நடக்கிறது. இவரோட யுதிஷ்ட மகாராஜா வந்து ராஜசூய யாகத்துல இவருக்கு எப்பவுமே கிருஷ்ணருக்கு வந்து ஒரு, ஏன்னா எல்லாரும் தேர் ஆல் பிலீவ் கிருஷ்ணா இஸ் காட். அப்ப அவருக்கு ஒரு தனி ஸ்தானம். இப்ப நம்ம வீட்லயே பார்க்கலாம் இல்லையா, யாரோ பெரியவங்க வந்துன்னா அவங்களுக்கு உட்காரத்துக்கு அவருக்குன்னு ஒரு இடம் நம்ம வந்து அவர் வந்திருக்காரு, நீங்க அவர் உட்காரட்டும், ஏன்னா அவர் கம்ஃபர்டபுளா உட்காரத்துக்கு அவருக்குன்னு இடம் பண்ணி கொடுப்போம், எங்கேயோ உட்காரட்டும் விட மாட்டோம். அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு எப்பவுமே ஒரு மரியாதை கொடுத்து உட்காரி வைப்பார். அப்போ வந்து இவன் சொல்லியிருக்கான், அது வந்து பகவான் தான் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. 101வது மிஸ்டேக் அது. எடுத்தார், சக்கரத்தை விட்டார், கழுத்தை வெட்டி போயிடுது. சோ அந்த சிசுபாலோட கதை இந்த மாதிரி இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. குழந்தைகளோட இதுல வரும், அதனால ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, அவங்க வந்து டெமோனிக் அண்ட் எத்திஸ்டிக் வியூஸ்ல இருப்பாங்க. அண்ட் இன் தட் deluded கண்டிஷன், அப்ப இந்த கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது என்ன ஆகும், தேர் ஹோப்ஸ் ஃபார் லிபரேஷன், ஹியூமன் ஃபார்ம்ல இருந்துட்டும் இதே இருக்காது, முக்தி கிடைக்கணுங்கிற அந்த ஆர்வமே இருக்காது அவங்களுக்கு. அண்ட் ஃபியூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ்டா இருப்பாங்க, இது பண்ணாலும் அதனால எனக்கு என்ன கிடைக்கும் அதுல இருப்பாங்க. அண்ட் தேர் கல்ச்சர் ஆஃப் நாலேஜ் ஆர் ஆல் டிஃபீட்டட். ஏதோ கொஞ்சம் ஏதாவது ஞானம் இருந்தாலும், ஏதோ இந்த ஸ்லோகமோ சம்திங் வேதங்கள்லாம் படித்தாலும் எல்லாமே வந்து பயனற்றதாக ஆகிவிடும். இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான அவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. எல்லாமே கோஸ் டிஃபீட்டட் அப்படின்னா என்ன அர்த்தம், திரும்பி அவங்க வந்து பிறவி எடுப்பார்கள், அவளுக்கு வந்து முக்தி கிடைக்க சான்ஸே கிடையாது. என்ன கொடுத்திருக்கு, ஃபேட் ஆஃப் துராத்மா. அவங்களுக்கு எல்லாம் என்ன பேருன்னா துராத்மா. இப்போ யாரு, ஹிரண்யகசிபு, இதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. பிரகலாதன் அவர் சொந்த பிள்ளைன்னு பார்க்காம இதுல எல்லாம் ஃபயர்ல போடுறது என்ன, மவுண்டன்ல இந்த தள்ளி விடுறது என்ன, யானையால மிதிக்க வைக்கிறது என்ன, ஈட்டியால் எல்லாம் பண்றார். ஏன்னா அவர் வந்து இவருக்கு வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவாயா, ஓம் நமோ நாராயண, இதுதான் அவருக்கு வந்து அவர் தான் கடவுள் கடவுள்னு சொல்லும் போது இவருக்கு கோவம் வருது. நான் தானே கடவுள் தானே, நான் தானே அவ்வளவு வரத்தை எல்லாம் பெற்றிருக்கேன், சாகாவிரம் வாங்கியிருக்கேன், நான் தான் கடவுள்னு சொன்னா இல்லவே இல்லை, நீங்க கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லும்போது கோவம் வருது. சோ இவன் துராத்மா. ஆத்மா இது என்னது துராத்மா அப்படின்னா என்ன, துஷ்டர்கள். அப்ப என்னது ஃபேட், அவங்களோட என்ன நிலையாகும்னு, ஃபேட் ஆஃப் தோஸ் ஹூ அவுட் ஆஃப் பிவில்டர்மெண்ட் disrespect Krishna's form. அவங்க வந்து பகவானை வந்து நிந்திக்கிறாங்க. அவங்க என்ன ஆகும், they are attracted by demonic and atheistic views. நாத்திகத்துல போவாங்க, ஆனால் demonic way of behavior இருக்கும். hopes for liberation, fruitive activities, culture of knowledge are all defeated. So for example, இவர் ராவணன் எதான் நல்ல பக்தன் தான், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்னது, ஒரு வரம்பு இல்லாம ஒரு ஆசையை வச்சுன்னு என்ன அழிவு பெறோம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். எஸ், வந்துட்டாங்களா சுதந்திரா தேவி மாதாஜி? ஒருத்தரும் படிச்சு முடிச்ச அப்புறம் கூப்பிடுறேன். இருக்க மாதாஜி, இருக்கேன். ஓகே, படிங்க மாதாஜி. மகாத்மனாஸ்து மாம் பார்த்த மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக சொல்லுங்க மாதாஜி. பஜந்தி அனன்ய, யனன்யன்னு படிங்க. பஜந்தி அனன்ய இல்லாட்ட பஜதி அனன்ய, பஜந்தி அனன்ய. பஜந்த் அனன்ய மனசோ ஜாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்களும் அப்ளை பண்ணுங்க மாதாஜி. பண்ற மாதாஜி, சௌரியம் பார்த்து பண்ணுங்க. அதனாலதான் மாதாஜி கொஞ்சம் கம்முன்னு இருக்கேன் இப்போதைக்கு. இல்ல யாருக்காவது சொல்லலைன்னா பத்தியா மாதாஜி என்கிட்ட சொல்ல அப்படின்னு நினைச்சுக்காங்க, சொல்ல மறந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. ஓ சன்னா பிரித்தா, those who are not deluded, யாரு ஆனா பகவான் படத்துல நல்ல நம்பிக்கை இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது, அந்த மாதிரி இருக்காங்களோ, the great souls, they are all great souls, are under the protection of divine nature. பகவானுடைய ஆசிரியம் எப்பவுமே இருக்கும். இப்ப நம்ம ஆசிரிய ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருக்கோம், அதுக்குதான். அது வந்து லிட்ரலா அவரோட இருக்குன்னு எப்படி தெரியும், எனக்கு பார்த்தா தெரியலன்னா, இப்ப அந்த ஃபார்ம் மாதிரி கொடுக்கும்போது என்னது, அதுல கேட்டிருக்காங்க நீங்க எவ்வளவு ஜப்பா பண்றீங்க, 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல் ஃபாலோ பண்றீங்களா, இல்லை நான் 3 தான் ஃபாலோ பண்ணிட்டு எழுதலாம்.
இல்ல 2 தான் ஃபாலோ பண்றேன், வெங்காயம் எல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கேன், ஓகே நோ ப்ராப்ளம். 4ல நீங்க 2 பண்றீங்களா? ஏன்னா இப்பெல்லாம் உங்களுக்கு ஆல் 4 out of 4 எல்லாம் எழுத முடியாது. சில பேர் எழுதுறாங்க, முடியறது அவங்களால. நமக்கு இல்ல காப்பி விட முடியறது இல்ல, வெங்காயம் விட முடியறது இல்ல, அந்த மாதிரி ஓகே நோ ப்ராப்ளம். பட் நம்ம வந்து அந்த வழியில வந்துட்டோம். நம்ம வந்து எஸ் ஆஸ்பயர் ஃபார்ம்னா என்னது, எனக்கு வந்து ஆசை இருக்கு, நான் இப்போ ஒரு மாதம் தான் பண்றேன், 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல் ஒன்னும் நான் ஃபாலோ பண்றது இல்ல, பட் எனக்கு ஆர்வம் இருக்கு, நான் இந்த பாதையில போய் முன்னுக்கு வரணும். இப்போதைக்கு என்னால விட முடியல, பிகாஸ் வீட்டு சூழ்நிலை, நான் விடணும்னு நினைச்சாலும் வீட்டுலக்காரங்க விட மாட்டாங்க, இப்ப ஏதாவது இருக்கும். பட் நான் வந்து எனக்கு ஆஸ்பயர் என்னது, எனக்கு ஆர்வம் இருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க ஆஸ்பயர் ஃபார்ம். லெஸ் தென் 8 rounds 10 rounds இருக்கிறவங்க அது பண்ணலாம். அதுக்கு மேல 16 ரவுண்டுக்கு மேல வச்சுக்க 16 ரவுண்ட் பண்றவங்க ஷெல்டர். ஏன்னா பகவானுடைய இது வந்து குரு ஆசிரியை தான் இது ஆக்சுவலி நம்ம ஃபார்ம் ஃபில் பண்றது. ஆனா இது இதுல என்ன கொடுத்துருக்கேன்னா, அந்த ஆசிரியை வந்தோடனே எனக்கு அது நினைவு வந்தது. ஆசிரியனா பகவானுடைய நிழல், பகவானுடைய ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம இப்ப இந்த இது ஃபார்ம் குடி, பிகாஸ் ஐ வாண்டட் டு டெல், அந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லணும்னு நினைச்சேன், யாருமே இருக்கல அப்போ. சரி யாருக்கு சொல்றது, சரி எண்ட் ஆஃப் த கிளாஸ் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். யாரெல்லாம் ஒழுங்கா ஜப்பம் பண்ணிட்டு ஜபா டெய்லி ஒரு நாள் 10 பண்ணேன், ஒரு நாளைக்கு 20 பண்ணேன், இன்னொரு நாளைக்கு 0 பண்ணேன், அந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் யூஸ் கிடையாது. அவங்க வந்து ஆஸ்பயர் ஃபார்ம் தான் பண்ண முடியும். ஸோ நீங்களே உங்களோட தகுதி பார்த்துட்டு நீங்க வந்து பண்ணலாம். என்னன்னா இப்போ 3 மாசத்தை திரும்பி நெக்ஸ்ட் பீப்புள் ஆர் கெட்டிங் ரெடி ஃபார் இதெல்லாம் முடிச்சு, இந்த ஆஸ்பயர் ஃபார்ம் ஷெல்டர் ஃபார்ம் எல்லாம் எழுதி முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு இப்போ அவங்க இதுக்கு போறாங்க, இது தீட்சை, இது 3வது செட்டு வர போறாங்க தீட்சை வாங்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பக்குவம் அடையுது, இதெல்லாம் பக்குவம் தான், இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா ஒரு பக்குவம். இப்ப சமையலே எல்லாத்தையும் போட்டேன் கொட்டினேன் எல்லாம் ஆயிடுதுன்னா சமையல் பண்ணிட்டான் இல்லையே, ஒரு பக்குவம் வரணும் இல்லையா. ஒரு புளி கரைச்சு கொடுத்தோம்னாலும் அந்த புளி எல்லாம் கரைஞ்சு அந்த பச்சை ஸ்மெல்லு போனா எல்லாம் ஒரு பக்குவம் வரணுமே. அந்த மாதிரி நம்மளை பக்குவப்படுத்துறாங்க. இதுல ஆன்மீகத்துல பக்குவப்படுத்தி முதல்ல ஜபம் தான், ஜபம்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணுங்க, அப்புறம் காலையில ஏந்துருங்க, மங்களாரத்தி எல்லாம் பாருங்க, இந்த பாட்டெல்லாம் அந்த மங்களாரத்தி போது என்னெல்லாம் பாட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, அது என்ன பாடுறாங்க, அதோட அர்த்தம் என்னது, இந்த மாதிரி நம்மள ட்ரெயின் பண்றாங்க. So there's no harm in learning. அது வந்து ஒரு பக்குவப்படுத்துறதுக்கு தான் இந்த ஃபார்ம் எல்லாம். நம்ம சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்க மாட்டோம், ஐயோ நான் ஏன் அதை ஃபில்அப் பண்ணோம், நிறைய பேர் அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்பா, நான் ஏன் சைன் பண்ணோம், என்ன சைன் பண்ணி கொடுத்தப்ப நம்ம சொத்தெல்லாம் எடுத்துன்னு போறா, ஒன்னும் நடக்க போறது இல்லை, கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. நமக்கு நல்லதுக்கு தான் அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் இதை ஒன்றும் ஃபோர்ஸ் கழுத்தை கட்டி வச்சு பண்ணிதான் வேணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்க இஷ்டம், உங்க வீட்டு சூழ்நிலை எல்லாம் பார்த்துட்டு முடிஞ்சா பண்ணலாம். ஆனா இந்த பாதை வந்து சுமூகமா அப்படி போயிடும், பண்ணினா நமக்கு நல்லது. அது வந்து இல்லாட்டி இந்த சான்ஸ் போச்சு அவ்வளவுதான். இப்ப வண்டி போறது இல்லை, நான் இதுல ஏற மாட்டேன், போயிடும், வண்டி போயிடும், அடுத்த வண்டி எப்போ வருமோ அப்ப ஏறி, அப்போ எனக்கு மூடு இல்லை ஏறலன்னு வேண்டாம். அந்த மாதிரி வண்டி வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், சான்ஸ் வந்துருக்கும், போயிட்டே இருக்கும். ஆனா நம்ம ஏறலன்னா நம்ம அதே இடத்துல நிற்போம். நம்ம வந்து திரும்பி பிரயாணப்படுறதுக்குன்னா நம்ம ஏறிதான் ஆகணும், அப்பதான் அந்த இதுல போக முடியும். ஓகே. ஓ சன்னா பிரதா, தோஸ் ஹூ ஆர் நாட் டெல்யூடட், யாரு பகவான் படத்துல நல்ல நம்பிக்கையோட இருக்காங்களோ, அப்புறம் என்னது, த கிரேட் சோல்ஸ் ஆர் அண்டர் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவைன் நேச்சர், பகவானுடைய நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன். ஏன்னா நமக்கு நம்பிக்கை இருக்கு, கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை இருக்கு, அவருடைய அருளும் நமக்கு கிடைக்கிறது. நமக்கு நம்பிக்கை மாத்திரம் இல்ல, நம்பிக்கை இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், பகவான தரிசனம் பாக்குறோம், காலையில 2 மங்கள ஆரத்தி பாக்குறோம். ஏதோ ஒரு நாள் 2 நாள் விடுபட்டுடுத்துன்னா அது வேற விஷயம். பட் ரெகுலரா ஐ எம் வாட்சிங், ரெகுலரா நான் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், ரெகுலரா அவரை இது தியானம் பண்றேன், ஜபா பண்றேன், கோயிலுக்கெல்லாம் ரெகுலரா போறேன். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, பகவானுடைய வந்து ப்ரொடெக்ஷன் நமக்கு இருக்கும். They are fully engaged in devotional service because they know me as the supreme personality of Godhead, original and inexhaustible. எப்ப நமக்கு தெரியும் கடவுள் வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஆளு, இஸ் ஒரிஜினல், அவர் தான் கடவுள், அவர் வந்து அழிவற்றவர், என்னது இன்எக்ஸாஸ்டிபிள், முடிவே கிடையாது, அவர் எப்பவுமே உள்ளவர். அந்த மாதிரி தெரிஞ்சா நம்ம என்ன அவருக்கு பூஜை பண்ணாம இருப்போமா, வழிபாடு பண்ணாம இருப்போமா, கண்டிப்பா பண்ணுவோம். சோ பிரதாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். சாப்டர் இஸ் அபவுட் பக்தி மார்க்கத்தை தான். ஓகே, யார் படிக்கணும் இப்போ? இந்த புவனேஸ்வரி மாதா படிச்சிட்டாங்க. ஜெயஸ்ரீ மாதா படி. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ய திருடவ்ரதாः நமஸ்யந்தஸ்ய மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ண. சத்தம் கீர்த்தயந்தோ, எப்பவும் கீர்த்தனம் பண்றாங்க. இல்ல எனக்கு பாட்டே வரதில்ல, கீர்த்தனம்னா நாட் சரிகமாப்பா அதெல்லாம் கிடையாது. ஜபம் எந்த நேரமும் பகவானோட நாமம் தான் என் வாயில இருக்கு. வெறும் கிருஷ்ணா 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 சொல்றது மாத்திரம் இல்ல, நமக்கு மகாமந்திரமே கொடுத்துருக்கா. தட் இஸ் மோர் எஃபெக்டிவ். நம்ம வெறும் கிருஷ்ணா கோவிந்தா கண்ணையா அது மாதிரி சொல்றதை விட மகாமந்திரமா சொன்னா தட் ஹாஸ் மோர் எஃபெக்ட். நான் நிறைய அந்த மாதிரி சொல்ல என்ன ஆகும்,
சத்தத்தம் எப்போ பண்ணோம்? நான் காலையில சொல்லியிருக்கா பிரம்மமுகூர்த்தம், அது என்னோட கோட்டா எடுத்து ஒரு மாலை நான் டெய்லி சொல்றேன், முடிச்சுட்டேன். இனிமே நாளைக்குதான் காலையில விளக்கேத்திட்டேன். ஏதோ சொல்ல சொன்னாங்க, பூ போட சொன்னாங்க, போட்டாச்சு. பகவானுக்கு நைவேத்தியம் தண்ணி வச்சுட்டேன், இல்ல ஒரு பால் வச்சு ஆச்சு. ஹோல் டே மை கோட்டா இஸ் ஓவர். பகவான் கொடுக்கணும் சொன்னாங்க, பண்ணியாச்சு. இனிமே நான் என்ன வேணா சமைச்சுக்கலாம். என்னது அந்த கறி இந்த கறி, எனக்கு எப்படி எல்லாம் டேஸ்ட் வேணுமோ அதெல்லாம் நான் அப்படி சாப்பிடுவேன். அங்க பகவான் போய் பார்த்து நிப்பார். சுச்சோ எனக்கு கொடுக்காம நீ மாட்டு சாப்பிடுறேன்னு. அது இல்லையே நம்ம கன்செப்ட் என்னது, பகவான் கொடுத்து விட்டுதான் நம்ம எதுவுமே எடுத்துக்கணும். சாப்பாடு மாத்திரம் இல்லை, வரும் இந்த சாப்டர்லயே அதெல்லாம் வரும். நாளைக்குதான் கம்ப்ளீட் பண்ண முடியும். சோ நம்ம வந்து எப்படி இருக்கணும், பகவானுக்கு கொடுத்து விட்டுதான் நம்ம சாப்பிட முடியும். ஏன்னா அதுதான் வந்து அகைன் 3rd சாப்டர்ல நமக்கு நினைவு இருக்கணும். அகர்மா லெவல்ல போகணும். நம்ம அகர்மானா என்னது, நம்ம எந்த செயலையும் பகவான் இன்வால்வ் பண்ணிடணும். அப்ப என்ன ஆகும், ஒரு செயலற்ற தன்மையில போகும். அப்ப நமக்கு அது புண்ணியமும் வராது, பாவமும் வராது. இதே கர்மா நல்ல செயல்கள் பண்ணா எதை அட்ராக்ட் பண்ணும், புண்ணியம் அட்ராக்ட் பண்ணும். அதுவும் வேண்டாம். ஏன்னா மேல் உலகத்துல போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து பிறவி எடுப்போம். விகர்மா கெட்ட செயல் பண்ணா திரும்பி அதோட ரியாக்ஷன் உலகத்துக்கு போய் பாதாளத்துல அதுல போயிட்டு எல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி பிறவி எடுப்போம். நம்மளுக்கு தான் பிறவி எடுக்க வேண்டாம். பகவான் இடத்துக்கு போனோம்னா திரும்பி திரும்பி இங்கே அந்த என்ன ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல திரும்பி திரும்பி மேல ஏறணும். ஒரு மாதிரி பக்தி பண்றோம், திரும்பி கொஞ்சம் ஸ்லாக்கா இருக்கும், ஒரு பாம்பு தள்ளுறது நம்மள கீழே, திரும்பி விளையாடுறோம், திரும்பி இப்படி வர்றோம், திரும்பி ஒரு மாதிரி ஏணி வருது, திரும்பி ஒரு ஏணி வருது. ஆனா திரும்பி என்னத்தையோ தப்பு பண்றோம், ஒரு பாம்பு கடிச்சு இங்கே இருக்கும், பிறவி எடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஏணி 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 வந்து நம்ம இந்த அவுட் ஆஃப் த கேம் ஆயிடணும். ஹோம்னு இருக்கும் அங்க. சோ நம்ம அங்கதான் போகணும். நம்மளுடைய இலக்கே அதுதான். அதுக்கு என்ன பண்ணணும்னா, எதுவுமே நான் பண்ணலப்பா, பகவானை நினைத்து பண்றேன். நிறைய ஸ்டோரிஸே இருக்கு, பாகவதம் ஸ்டோரிஸே இருக்கு, மிருகா ஸ்டோரி எல்லாம் நம்ம நடுநடுல பார்த்திருப்போம். திரும்பி அது வரும்போது சொல்லலாம். எதுவுமே பகவானை சார்ந்து, பகவான் உங்களை நினைத்து நான் இதெல்லாம் பண்றேன், எல்லாம் உங்களை நினைத்து பண்றேன். எதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறேன். ஏதோ துணி வாங்கினேன், ஆன்லைன் தான் வாங்கினேன். முன்னாடி எல்லாம் தீபாவளி வாங்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த இது நம்மளோட கன்செப்ட் இருந்தது. மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி பகவானுக்கு வச்சு அம்மா எல்லாம் அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்பதான் நினைச்சா ஆன்லைன்ல வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் வைக்கலாம், பகவான் முன்னாடி வச்சு ஒரு கும்பிடு போட்டுட்டு எடுக்கலாம். ஒன்னும் இல்ல, குழந்தைகள் டீச்சர் ஜியோமெட்ரி பாக்ஸ், கிளிப் வாங்கினேன், ஹேர் கிளிப் வாங்கினேன், ஹேர் பேண்ட் வாங்கினேன், எல்லாம் வைங்க. பகவான் முன்னாடி வச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு யூஸ் பண்ணுங்க. அதுகள்லாம் பண்றதுனா குழந்தைகள்லாம் ரொம்ப அதுகளுக்கு ஒண்ணு சொன்னா போறோம், அப்படியே பச்சைக்கரு இது மாதிரி அப்சர்வ் பண்ணிட்டு they do it. நம்ம பெரியவாளுக்கு என்ன எடுத்துன்னா சோம்பேறித்தனம், இவ்வளவு நாள் நான் பண்ணது, இப்ப என்ன புதுசா இதெல்லாம் என்ன ஆரம்பிக்கிறது, வேண்டாம். அப்படி நமக்கு we are not ready to adapt to changes. வேண்டாம் அதுலயே நம்ம இருப்போம். அப்புறம் ஒரு நாளைக்கு பண்ணுவோம். பட் காலம் தாழ்த்தி நம்ம பண்ணும்போது என்ன, நம்ம பின்னாடி இருப்போம், நம்ம கூட இருந்தவங்க போயிருப்பாங்க மேல. சோ ஆல்வேஸ் சாண்டிங் மை க்ளோரிஸ், சத்தத்தம் கீர்த்தயந்தோமா. சத்தத்தம்னு என்னது, எப்போதும் நித்தியம் என்னுடைய க்ளோரிஸை, என்னுடைய புகழை பாடி எண்டவரிங் வித் கிரேட் டிட்டர்மினேஷன். ஏந்திருக்கதான் செய்வேன், காலையில ஏந்திருக்கதான் சொல்லியாச்சு. பகவான் தெரிய திறந்து காட்டுறார், நான் தரிசனத்துக்கு ரெடி. ஆனா நம்ம ரெடி இல்லை. நம்ம என்ன பண்றோம், இன்னொரு 1/2 hour ஐ கான்ட் கெட் அப், தலைவலிச்சிடும் எனக்கு. அப்புறம் நம்ம ரெடியே இல்லை. பகவான் ரெடியா இருந்து என்ன சொல்லுவா இல்லையா, என்னது ஒரு பழமொழி உண்டு, இப்ப மெமரி என்னது, அரசர் என்னது, பகவான் வரம் கொடுத்தாலும் ஏதோ உண்டு இல்லையா, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டாரு. சாமி வரம் கொடுக்கறது ரெடியா இருக்காரு, ஆனா பூசாரி என்னது, அது என்ன இண்டிபெண்டன்ட் பூசாரி சாமி வரம் சொல்லுங்க மாதாஜி. சுதந்திர சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டா. பூசாரி வரம் கொடுக்க மாட்டா. நீங்க நம்ம தான் பூசாரி, நம்ம வேண்டாம் வச்சுடுறோம். நீங்க உங்களுக்கு ஒன்னும் வேற வேலை இல்லை, உங்களை தரையை திறந்து காட்டினா நீங்க நிக்கிறீங்க. நான் இன்னைக்கெல்லாம் எந்திக்கிறதா இல்ல. அண்ட் எஸ்பெஷலி நேற்றுக்கு சண்டே பார்த்தேன் நம்ம குரூப்ல, வாய் அடைஞ்சு போயிடுது எனக்கு. இனிமே சொல்ல வேண்டாம், நம்ம குரூப்ல எல்லாம் சண்டேனா they want to relax. நம்ம வந்து ஃபார்ம் எல்லாம் நான் என்னத்துக்கு ஆர்வமா போட்டேன்னா, இவ்வளவு நல்லா பண்றா, இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி இன்னும் முன்னுக்கு வருவான்னு பார்த்தா ஒன்லி 3 பேர் தான், நான் இன்க்ளூடிங் மீ ஒன்லி 3 பேர் தான். பாக்கி யாரும் மங்களாரத்துக்கு எதுக்கல. சரி சண்டே எல்லாம் நல்லா தூங்குறாங்க, இருக்கட. பகவான் உங்களுக்கு இது நினைவு இல்லையா, அது சண்டே இல்லையா, ஓகே யூ கம் சண்டே யூ ஆல்சோ டேக் அ பிரேக் அப்படின்னு நீங்க மட்டும் திரைய பின்னாடியே இருங்க. சண்டேயும் நீங்க திறந்து காட்டுறீங்க, எங்களுக்கு எல்லாம் ஒரு சண்டே கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இனிமே பகவான் மெனு தான் போகுது. என்னது சொல்லுவா, மனு போடணும். ப்ளீஸ் சண்டே யூ கிவ் ரெஸ்ட். நீங்களும் ரெஸ்ட் எடுத்துங்க, நீங்களாம் ஒன்னும் இது பண்ண வேண்டாம், கிரேஸ் பண்ண வேண்டாம், நாங்களும் நிம்மதியா தூங்குறோம் அப்படின்னு சொல்லணும். இட் வாஸ் கிரேட் டிசப்பாயின்மெண்ட் ஃபார் மீ. இந்த ஃபார்ம் போடுறது என்ன எவ்வளவு ஆர்வத்தோட போட்டேனோ, அடுத்த நாள் பார்த்தா டப். சரி அவ என்ன ப்ராப்ளமோ அது கிடைக்கட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஒரு யூ கேன் டேக் த ஹார்ஸ் டு த பாண்ட் சொல்லுவாங்க இல்லையா, தாகம் எடுத்துக்கணும், இவ்வளவு ஓடி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு
அது குடிக்கலன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம வாயில போட்டு கொடுக்க முடியுமா? போட்டாலும் அது முழுங்கணுமே. only he can do it. Anyway, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப என்ன பண்ணமா, யாரு நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்க வந்து ஆல்வேஸ் சாண்டிங் மை க்ளோரிஸ், என்டெவரிங் வித் கிரேட் டிட்டர்மினேஷன். நான் பண்ணிதான் தீருவேன். அதை விட வேற என்ன வேலை? ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கே, தெரிஞ்சு போயிடுத்து என்ன வழின்னு தெரிஞ்சு போயிடுத்து. சிம்பிள், ரொம்ப சிம்பிளா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா. காட்டுக்கு மேல போ, எல்லாத்தையும் திறந்து இந்த நேரமும் பஜனை பண்ணி, இதெல்லாம் சொல்லவே இல்லை. சிம்பிளா சொல்ற. மனுஷா, வீட்டு மனுஷாலாம் தூங்கிட்டு இருப்பான். அந்த நேரத்தை ஏந்துட்டு ஒரு 1/2 மணிக்கு இருந்தான். அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி அவ கூட தூங்கினோம்னா அவளுக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஏந்துட்டோமா, இதெல்லாம் பார்த்தோமா, திரும்பி தூங்குறோமான்னு தெரியாது. அவளையும் திருப்திப்படுத்தலாம், நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். அந்த மாதிரி. So bowing down before me, பகவானுக்கு வந்து தலை குனிந்து வணக்கத்தை தெரிவித்து, these great souls perpetually worship me with devotion. அவ்வளவு நம்பிக்கையோட எனக்கு வந்து தொண்டு புரியுறாங்க. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் யாரு? நம்முடைய இந்த மாதிரி இவ்வளோலயே மகாத்மா சொல்லியாச்சு. இந்த மகாத்மாக்கள் இங்க போட்டிருக்க நித்திய யுக்த உபாசத்தை இதெல்லாம் போடல, நம்ம தமிழ்ல தான் மகாத்மா போட்டிருக்கா. கிரேட் சோல் நம்ம தமிழ்ல வந்து மகாத்மா போட்டுட்டான். மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இப்போ யாரு? நல்ல நம்பிக்கை உள்ளவங்க அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் மகாத்மா. அந்த மாதிரி மகாத்மா என்ன பண்றான்? ஒரு மகாத்மான்னு சொல்லணும்னா அவன் என்ன தகுதி, அவனுக்கு என்ன பண்ணினா அவனுக்கு மகாத்மான்னு பட்டம் கிடைக்கும்? சத்தத்தம் கீர்த்தையன் தோமாங்க, இந்த நேரம் பகவானுடைய பஜனை பண்ண. அப்படின்னா வேலைக்கு போண்டமா என்ன, நீங்க என்ன பேசுறீங்க? அப்படி இல்லை. மனதுல பகவானை நினைத்து அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி பகவானுடைய கீர்த்தனம்னா இந்த மாதிரி கிடையாது. பகவான் நாமம் சொல்லலாம், வெரி சிம்பிள். அப்புறம் நமஸ்தியந்த மாம் பக்தியா, பக்தனா இருந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரியாது. வணக்கத்தை தெரிவித்து தலை என்னது குனிஞ்சு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி. அப்புறம் யதந்த திருடவிரதா, அந்த அவ்வளவு பாம்பு கடிக்கிற இதுலயும் அது பயந்த போலியே. அவர் எவ்வளவு 5 வயசு குழந்தை பிரகலாதன், பாம்பெல்லாம் கடிக்க வச்சு எல்லாம் பண்ணாலும் என்னது, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நாராயணாய நமகா. அவர் வாயில, ஏன்னா அவருக்கு அவ்வளவு திருடமான நம்பிக்கை. அந்த 5 வயசுக்கு இருக்கிற குழந்தைக்கு நம்பிக்கை கூட நமக்கு இல்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம தான் கொஞ்சம் யூ ஷுட் ஃபீல் பேட் அபவுட் அவர் செல்ஃப். நித்திய யுக்தா உபாசத்தை, கம் வாட் மே, அது மழையா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், நான் வந்து எழுந்திருக்கதான் செய்வேன். காலை வணக்கம் பகவான் முகத்தில் முழிக்கதான் செய்வேன். அந்த ஒரு ஜப்பா நினைச்சுட்டு இருக்கேன், 2 மாலை நினைச்சிருக்கேன், அந்த 2 மாலை முடிக்கதான் செய்வேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா நான் தோணித்து, இன்னைக்கு இன்னும் பர்த்டே, அப்ப இன்னைக்கு வந்து ஒரு 3 மாலை 4 மாலை, இல்ல இன்னைக்கு வேற ஏதோ ஒரு எல்லாம் இன்னைக்கு வந்து ஏதோ ஒண்ணு இருக்கும் வீட்டுல. நல்ல இல்ல வீட்லயே யாரும் இல்ல, எல்லாம் பிக்னிக் போயிட்டாங்க, நான் மாத்திரம் தனியா இருக்கேன்னா இன்னைக்கு வேலையே இல்லப்பா, சமையல் வேலை இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம், இல்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம், அந்த மாதிரி. சோ பகவானுக்கு வந்து நித்திய யுக்தா, பகவானை நினைத்து அதுக்கு டைம் ஒதுக்கி நான் பண்ணதான் செய்யறேன். இந்த மாதிரி இருக்கணும். ஆல்வேஸ் சாண்டிங் மை க்ளோரிஸ், என்டெவரிங் வித் கிரேட் டிட்டர்மினேஷன், போவிங் டவுன் பிஃபோர் மீ, தீஸ் கிரேட் சோல்ஸ் perpetually worship me with devotion. பக்தர்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதை முடிச்சுடலாம்னா இந்த செக்ஷன் முடிச்சுடலாம். 8:32 ஆயிடுது. ஓகே, நெக்ஸ்ட் யார் இப்ப படிச்சா? படிக்கிறேன் மாதாஜி நான். படி. ஞான யஜ்ஞேன சாப்யன்யே யஜந்தோ மாம் உபாசதே ஏகத்வேன ப்ருதக்த்வேன பகுதா விஸ்வதோ முகம். ஹரே கிருஷ்ணா. நல்ல ஸ்பீடு மாதாஜி. அதர்ஸ் who engage in sacrifice, இன்னும் சில பேர் இருக்காங்க, பக்தர்கள் அல்லாதுக்கும் சில பேர் இருக்காங்க, who engage in sacrifice by the cultivation of knowledge. என்ன பண்ணுவாங்க? காலையில எந்திரன்னு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஆனா வேத கிளாஸ், அந்த ஸ்கிரிப்சரல் கிளாஸ், அதை நான் நல்லா பயட் பண்ணேன், அதோட எல்லாம் ஞானம் மாத்திரம் வளர்த்துக்கிறாங்க, நாலேஜ். வர்ஷிப் த சுப்ரீம் லார்ட் as the one without a second, as பகவான் தான், அவரை தவிர வேற யாரும் இல்லை, வேற செகண்ட் யாரும் இல்லை, அவர் தான் கடவுள்னு தான் நம்புறாங்க. ஆனா வேதங்கள் கற்று அந்த மாதிரி ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க. as diverse in many and in the universal form. அவங்க எப்படி வழிபடுறாங்க? பகவானை ஒரு ரூபமா வைக்காம, ஏன்னா ஞானத்தை வளர்த்துக்கிறவங்க எல்லாம் வந்து they are not நம்ம மாதிரி இதுல இல்லையவா, they are in ஞான யோகம். So they don't have a form மாதிரி வச்சுக்காம மெடிடேட் பண்ணுவாங்க. உலகளாவிய வடிவத்தை பகவான் உருவம் இல்லாம வழிபடுவாங்க. சோ அந்த மாதிரி யூனிவர்சல் ஃபார்மை என்ன வந்து வழிபடுறாங்க அவங்க. ஒரு லைட் ஃபார்ம், ஒரு பிரம்மன் ஃபார்ம், சம்திங். ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரே தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். அந்த மாதிரியும் வழிபடுறாங்க. ஆனா எல்லாம் இலக்கு எங்க? கிருஷ்ணரிடத்தில் தான் போறாங்க. வந்துட்டோம் நம்ம சம்மரி ஆஃப் முடிச்சிட்டோம். only 16 to 25 இது நாளைக்கு. கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப். யாரை வழிபடணும்? இஸ் ஒன்லி சுப்ரீம் ஆப்ஜெக்ட்னா என்னது? இலக்கு, ஒரே இலக்கு, சுப்ரீம், த மோஸ்ட்
என்ன போட்டு உயர்ந்த பொருள் கிருஷ்ணனை வழிபாட்டின் மிக உயர்ந்த பொருள் என்னெல்லாம் பார்க்க போறோம். வர்ஷிப்பர்ஸ் ஆஃப் த யூனிவர்சல் ஃபார்ம், வர்ஷிப்பர்ஸ் ஆஃப் டெமிகாட்ஸ். அந்த மாதிரி வேறுபாடு உள்ளது. யூனிவர்சல் ஃபார்ம், டெமிகாட்ஸ் எல்லாம் இந்த யூனிவர்சல் ஃபார்ம்லயே டெமிகாட் வரும். அதான் இப்ப 10th சாப்டர் அடிஸ்தானம் தான் இதெல்லாம் போட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் சாப்டரும் இதே தொட்டு அது மாதிரி. ஓகே, நம்ம வந்து இதை ஸ்டாப் பண்ணலாம். நாளைக்கு முடிச்சு. ஹரே கிருஷ்ணா. உங்களோட அட்டெண்டன்ஸ் எல்லாம் போடல, ஒரே ஒரு நிமிஷம் அட்டெண்டன்ஸ் போட்டு விடுறேன். அப்ப யாரு வந்தாங்கன்னா அப்போ வெரி ஃபியூ பீப்புள் ஹட் கம். அப்போ கிருஷ்ணா எஸ் இன்னைக்கு இந்த மாதாஜி நான் ஆக்சுவலி பாமினி மாதாஜிக்குன்னு போட்டு வச்சிருந்தேன், எல்லாம் ரெடியா போட்டு வச்சிருந்தேன். அதை வந்து எடுத்து விடுறேன். பாமினி மாதாஜி நீங்க படிக்கல, இன்னைக்கு இந்த மாதாஜி தான் படிச்சாங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி தான் படிச்சாங்க. ஓகே, அனு மாதாஜி வரல. பாமினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. போட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போட்டேன். புவனேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி. லீலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிந்துஜா மாதாஜி வந்தாங்களா இல்லன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஷி டிட்ன்ட் ரீட் டுடே. நீங்க வரலன்னு நினைக்கிறேன். சிந்துஜா மாதாஜி வரல. அப்புறம் யாரு? சுதந்திரா தேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போட்டுட்டேன். நீங்க போய் வந்தா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. கண்ணம்மா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் டைம் கண்ணம்மா மாதாஜி போயிட்டாங்களா? இருக்காங்களே. கண்ணம்மா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இருக்கேன். இருக்கேன். ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எங்க போயிட்டேன்னா ஒரே நிமிஷம். உங்களுக்கு என்ன தெரியறது? எக்ஸல் ஷீட் தெரியறதா? தெரியுது மாதாஜி. எனக்கு வேற என்ன ஒண்ணு. த்ரிஷா வரலை. ராஜி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. போயிட்டாங்களா தெரியல. ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பஜன்தினி மாதாஜி வருது. ஸ்ரீலட்சுமி மாதாஜியும் போட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் போட்டேன். நீங்க அப்போ காலையிலங்கிறேன் ஏர்லியரா வந்ததுனால போட்டேன். ஜெயஸ்ரீ மாதாஜி உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர். ಸ್ವಲ್ಪ ಅದು ಸ್ಟಾಪ್ பண்ணாலும் ஒன்றும் போக மாட்டேங்குது. மேபி ஐ எம் நாட் ஏபிள் டு கிளிக் ப்ராப்பர்லி. ஓகே, இந்த வாஞ்சாதர்பு கல்பத்ருபியஸ்ச சொல்லி முடிச்சு. ஐ ஹோப் எல்லாரும் போட்டேன் இல்லையா? எஸ். வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய் ஜெய் விருந்த கீ ஜெய் ஜெய் பிரபுபாத் கீ ஜெய் ஹரிதாஸ் ठाकुर की ஜெய் महामंत्र की ஜெய் ஜெய் महाप्रभु की ஜெய் भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथ की ஜெய் ஜெய் राधा गोविंद की ஜெய் ஜெய் रामलल्ला की ஜெய் हरि हरि ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். थैंक यू सो ஹரே मच. கிருஷ்ணா மாதாஜி லைவ் மாதாஜி. ஸ்டாப் பண்ணுங்க மாதாஜி.